மாதாஜி, எனக்கு லாஸ்ட் வீக்கே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஆக்சுவலி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்க சொல்லி நீங்க கேட்டீங்க. கண்டிப்பா எனக்கு சொல்லுங்க. வந்து நான் ஸ்கூலுக்கு டீச்சரா தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். கிரேட் அப்ப மாதாஜி. ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா இஸ்கான் இதுல இருந்து இப்ப அவரு கொல்கட்டால இருக்காரு. அவரு வந்து அந்த கொரோனா பீரியட்ல வந்து நாங்க ஓகே அப்பயும் போயிட்டு பசங்களுக்கு வீடு வீடா சொல்லிட்டு இருந்தோம். அப்ப அவரா என்ன பண்ணாரு வந்து அந்த ஊர்க்கார பசங்களுக்கு ஹரே கிருஷ்ணா மந்த்ரா அது சொல்லிட்டு ஈவினிங் எல்லாம் சொல்ல வச்சுட்டு இருந்திருக்காரு. ஓகே. அப்போ எதேச்சையா என்னை பார்த்துட்டு எனக்கு வந்து பகவத்கீதா புக்கு குடுத்தாரு. ஓகே அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு 1 மந்த்துக்குள்ள அக்கா ஜாயின் பண்ணிட்டு அவங்க லெவல் 1 முடிச்சுட்டு என்ன ஓகே. ஜாயின் பண்ணிக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிதான் இட் ஹேப்பன் மாதாஜி. ஆனா இது எப்படி எப்படி இட் வாஸ் பாசிபிள் எனக்கு தெரியவே தெரியாது. ஓ கிரேட். யாருக்கு என்ன கொடுக்கணும்னு கடவுளுக்கு நல்லா தெரியும் இல்லம்மா. ஸோ அ அது யாருக்கு என்ன சேரணுமோ அது கண்டிப்பா போய் சேர்ந்துடும். அதனால நம்மளுடைய பக்தி ஸ்ரத்தை வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட். ஸோ அது எந்த நிலையில இருந்தாலும் பக்தி ஸ்ரத்தை இருக்கிறவங்களுக்கு பகவான் வந்து அருள் புரிந்து கொண்டேதான் இருப்பார் இல்லையா? நாம கூட நம்மள நம்பி யாராவது ஒருத்தவங்க வந்துட்டா அவங்கள வந்து நம்ம கடைசி வரைக்குமே அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு மனசு வருதா இல்லையா? பீங்க இந்த கண்டிஷன் சோலா இருந்துகிட்டு, அதாவது இந்த 3 குணங்களோடய நம்ம வந்து டெய்லி நம்மளுடைய செயல்பாடுகளை நடத்தி கொண்டிருக்கோம். ஒரு சமயத்துல சத்துவத்துல வந்து நம்மளுடைய செயலை வந்து செய்கின்றோம், ஒரு சில சமயத்துல ரஜோல செயல்படுகின்றோம், ஒரு சில சமயத்துல வந்து தாம்சிக் சோம்பேறித்தனமான செயல்கள்லாம் ஈடுபடுறோம் நம்ம இல்லையா? இந்த 3 குணங்களை மாட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே நமக்கு கூட அந்த கருணை என்பது இருக்கு. பேசிக்கலி கருணை இருக்கக்கூடியவங்க தான் வந்து மனிதர்களே. ஸோ அந்த கருணையினால யாராவது ஒருத்தர் நம்மளை நாடி வந்துட்டாக்கா அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஹெல்ப் பண்ணணும்ன்ற அந்த ஃபீலிங் நமக்கு இருக்கா இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம எல்லாரையுமே படைத்த அவர் வந்து தன்னுடைய பிள்ளைகள் எல்லாமே நன்னா இருக்கணும்ன்ற அந்த ஆவல் அவருக்கும் இருக்கும். அவங்க எல்லாம் திரும்பி தன்னிடம் வரணும்னு அந்த எக்ஸ்பெக்டேஷனும் பகவான் வச்சிருக்கார் இல்லையா? அதனால்தான் எந்த மார்க்கத்துல நீங்க வந்து அவரை சேர முடியும் என்பதற்கு தான் எல்லா செயல்பாடுகளையும் பலன்களையும் எல்லாம் என் பாதங்களில் சமர்ப்பித்து நீங்க வெறுமனே கருவியாக உங்களுடைய செயல்பாடுகளை செய்யுங்க அப்படின்ற மட்டும்தான். பக்தியில வந்து நீங்க உங்க எல்லாவற்றையும் எடுத்துட்டு போங்கன்னு சொல்றாரு. சோ அவ்வாறு நாம செல்றதுக்கு பக்தி ஏன் போகணும் அப்படின்னாக்கா பக்குவம் அடையணும் மனசு இல்லையா? பேலன்ஸ்டு கண்டிஷன் வந்தாதான் நம்ம வந்து எந்த ஒரு செயல்பாடுமே முழுமை அடையும். இம்பேலன்ஸ்ல நம்ம இந்த மெட்டீரியல் டாஸ்க் பண்ணா கூட ஒரு பௌதிகத்துல இருக்கக்கூடிய செயல்பாடையே நம்ம வந்து இம்பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகும்பொழுது அது கூட வந்து வெற்றி அடைவது கிடையாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது பக்தியில வந்து நம்ம வந்து முழுமையான ஸ்ரத்தை இல்லாம நம்பிக்கையற்ற நிலையில நாம பக்தி செய்தோம் என்றால் அது எப்பொழுதுமே நிறைவடையாது. அதனால் வாட் எவர் ரூல்ஸ் வி ஆர் அப்ளைங் ஃபார் மெட்டீரியல் டாஸ்க் சேம் ரூல் தான் நம்ம அங்க வந்து அப்ளை பண்றோம். இங்க கூட பௌதிகத்துல இது முக்கியத்துவம், நம்ம பிள்ளைக்கு செய்ய வேண்டியது நமக்கு இது முக்கியத்துவம் அப்படின்னு நினைச்சுட்டு செய்யறோம். அதே மாதிரிதான் அங்கேயும் ஒரு பிள்ளை இருக்கார் அப்படிங்கறத வந்து நினைச்சுட்டு நம்மளுடைய அந்த சேவையே செய்யணும். இங்க என்ன செய்யறோமோ அதே டெடிகேஷன் தான் அங்கேயும் நம்ம எடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி நாம இந்த பக்கம் செய்ய ஆரம்பிச்சோம்னாக்கா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாமே வந்து நன்மையில தான் வந்து முடியும். சோ நன்மை என்றால் எல்லாருக்கும் சேமமாக இருக்கக்கூடிய திருப்தி அடையக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையை வந்து நமக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். இது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும், எழுதி வச்சுக்க முடியாது நமக்கு இல்லையா? எல்லாருக்குமே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவோ செய்திருப்பாங்க எல்லாமே. எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு நமக்கே ஒரு ஆச்சரியமான ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம வந்து எதிர்கொண்டிருப்போம். அது எல்லாம் அவனுடைய அருள் தான். அவனின்றி ஒரு அணுவும் இங்கு அசையாது அப்படிங்கறது வந்து நம்ம மனசுல திடமாக அந்த எண்ணத்தை வந்து நம்ம வந்து பதிய வச்சுக்கணும். நம்பிக்கை இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் இந்த கோர்ஸ்ல வந்து தொடர்ந்து வந்துட்டே இருப்பாங்க. சோ அந்த நம்பிக்கைக்கும் மூல காரணம் அவர்களுடைய அதாவது அக்செப்டன்ஸ் லெவல்ல தான் இருக்கு. இதை அவரை உயர்ந்த ஆளுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவ நிலையில இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து அந்த நம்பிக்கையை வந்து விருதி செய்து கொள்ள முடியும். 17வது அத்தியாயமே அதுதான் இல்லையா? ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். விசுவாசத்தினுடைய பிரிவுகளை பற்றி 17வது அத்தியாயத்துல நாம பார்க்கத்தான் போகின்றோம். ஒருவர் வந்து தவங்கள் தானங்கள் மற்றும்
யக்னங்கள் வந்து இந்த மூன்றையுமே துறக்க கூடாது. அவ்வாறு அந்த அந்த மூன்றுமே வந்து நமக்கு வந்து தூய்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது, ஆத்ம சுத்தியை வழங்குகின்றது. அதனால வந்து என்றைக்குமே வந்து யக்னங்களையோ தானங்களையோ அல்லது தவங்கள் தவங்கள் என்பது 3 விதமான தவங்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம். இந்த 3 தவங்களுமே சத்துவகுணத்துல இருக்கவங்க எப்படி செய்வாங்க, ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி செய்வாங்க, மற்றும் தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறவங்க எப்படி செய்வார்கள் என்றெல்லாம் அதுல வந்து அந்த அத்தியாயத்துல நாம படிக்க போகிறோம். இப்ப நாம இந்த மீதம் இருக்கக்கூடிய இந்த ஞான சக்ஷு விஷன் ஆஃப் நாலேஜ் அதை பத்தி நாம 13வது அத்தியாயத்துல ஒரு 6-7 ஸ்லோகம் இருக்கு. அதை முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த சாப்டருக்கு நம்ம போகலாம். हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभु. हरे कृष्णा. ஞான சக்ஷுஷா. சக்ஷு என்றால் பார்வை. நமக்கு எல்லாருக்கும் இருக்கிறது வந்து இந்த பௌதிக பார்வைதான், இந்த புறக்கண்கள் தான் இல்லையா? அதுல எப்படி ஞானத்தை இப்படி கண்ணுக்கு எப்படி மை தீட்டுகின்றோமோ அதே மாதிரிதான் இந்த ஞானத்தை வந்து நம்ம மையாக தீட்டிக் கொள்ள வேண்டும். ஞானத்தை நாம இந்த கண்களால் பார்க்கக்கூடியது அனைத்துமே வந்து ஞானத்தின் தரப்பிலிருந்து நோக்க வேண்டும். அது எவ்வாறு முடியும் என்றால் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதால் மட்டுமே நம்மளால வந்து அந்த பார்வையை வந்து எடுத்துட்டு வர முடியும். எஸ் బాబుది ఫోటో ఎల్కేజీ ఫోటో ఎల్కేజీలో పట్టింది. அன்மியூட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஓகே, இப்ப ஞான சக்ஷுஷா பற்றி தான் நாம வந்து படிக்க போறோம் இங்க. சோ இங்க இந்த பிக்சர்ல பார்க்கும்பொழுது இந்த உயிர்வாழி தாயின் கருவிலிருந்து முதல் நாளிலிருந்து அந்த பிண்டத்திலிருந்து இந்த மாதிரி உருமாற வரைக்குமே, அதுக்கப்புறம் பிறந்த பிறகு மாயை அவளுடைய கைகளில் நாம வந்து விழும்பொழுது அதுக்கப்புறம் வளர்கின்றோம், அதுக்கப்புறம் வந்து யவ்வனத்தை அடைகின்றோம், அதுக்கு மிடில் ஏஜ், நமக்கும் வந்து ஒரு குடும்பம், அதுக்கப்புறம் நமக்கு வயோதிகம், மீண்டும் இந்த ஆன்மா இந்த உடலில் தங்கக்கூடிய நிலையில் இல்லாத பொழுது அது நம்ம உடலை விட்டு செல்கின்றது. அப்பொழுது இந்த மண்ணுக்கு நாம வந்து இரையாகின்றோம். எல்லாருமே இந்த பாதையை தான் நாம வந்து பார்த்தேன். ஒன் ஹூ சீஸ் சூப்பர் சோல் லிவிங் என்டிட்டிஸ் அண்ட் மெட்டீரியல் நேச்சர் in their proper perspective see through the eyes of knowledge. அவர்களுக்கு ஞானம் என்னும் அந்த பார்வை வந்து இருக்கும். அதாவது அந்த பரமாத்மா நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவையே வந்து இயக்கி கொண்டிருப்பாரு அந்த பரமாத்மா தான் என்பதை உணரக்கூடியவனும், இந்த பிரகிருதியினுடைய இயற்கையை பற்றி தெரிந்து கொண்டவனும் 3 குணங்களால் ஆனது என்றதை யார் ஒருவன் வந்து அறிந்திருக்கின்றானோ அப்படிப்பட்டவன் வந்து உண்மையை உணரக்கூடிய அந்த ஞானத்தின் பார்வையில் இருக்கின்றான். ஞானம் என்னும் அந்த பார்வையை தன் கண்களுக்கு வந்து அவன் அந்த எப்படி நம்ம வந்து கண்ணுக்கு மை தீட்டுற மாதிரி ஞானத்தை வந்து இந்த பார்வைக்கு வந்து நாம வந்து மையாக வந்து தீட்டி இருக்கின்றோம். சீஸ் த்ரூ த ஐஸ் ஆஃப் நாலேஜ். அந்த பார்வையில் வந்து ஞானம் என்பது இருக்கும். அப்படின்னா உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவ நிலை என்பது அவருக்கு வரும். ஆனா இந்த ஞானத்தை அடையணும்னா நமக்கு பக்தி என்பது வேண்டும் இல்லையா? அனைத்துமே பரமாத்மா தான் என்ற அந்த ஞானத்தை யார் ஒருவன் வந்து அறிந்து கொண்டு தன்னுடைய செயல்களில் வந்து அதை வெளிப்படுத்துகின்றானோ அவனே வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையான ஞானத்தை உணர்ந்தவன் என்று பொருள். சோ அடுத்த ஸ்லோகம் 27th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஒரு நிமிஷம் வேதா பேஸ் ஒரு நிமிஷம். Okay. Yes. Priya Balaji Mataji. Hare Krishna Mataji.
हरे कृष्ण। यावत् सञ्जायते किञ्चित् सत्त्वं तावत् जङ्गमम् क्षेत्रक्षेत्रज्ञसंयोगात् तद्विद्धि परदर्शभ. எஸ், யாவத் அதாவது வாட்எவர் எது வேண்டுமானாலும், சஞ்சாயத்தே கம்ஸ் இன்டு பீயிங், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஜனிக்கும் பொழுது, கிஞ்சித் எனிதிங், சத்வம் அதாவது சத்வம் என்றால் உண்மை இல்லையா, ட்ரூ. சோ அது அப்படின்னா உண்மை என்பது நம்மளால உணர முடியும் பொழுது எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கின்றது. ஸ்தாவர அப்படின்னாக்கா அசையாதவை, ஜங்கமம் அப்படின்னாக்கா அசையக்கூடியவை, கஷேத்திரம் அதாவது இந்த உடல், கஷேத்ரஜன் இந்த உடலை பற்றி அறிபவன், சம்யோஜ்யதே அதாவது பை த யூனியன் பிட்வீன் அதாவது இணைப்பு, தத் வித்தி யூ மஸ்ட் நோ அதாவது நமக்கு வந்து புரியும். பரதர்ஷபா இது வந்து அர்ஜுனருக்கு வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். So whatever you see in this existence, இந்த பிரபஞ்சத்தில் எல்லாம் எதெல்லாம் தோன்றி இருக்கிறது உன்னுடைய பார்வையால் நீ வந்து பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அதில் வந்து அசைவன அசையாதவை அனைத்துமே, அதாவது மரம் செடி கொடி எல்லாமே அசையறது கிடையாது. மற்ற விலங்குகள் மனிதர்கள் எல்லாமே அசையக்கூடியவர்கள். இஸ் ஒன்லி எ காம்பினேஷன், அதாவது அந்த காம்பினேஷனுக்கு அதாவது ஒரு இதுல ஒரு பங்கு அதுல ஒரு பங்கு, காம்பவுண்ட் ஃபார்மேஷன் இல்லையா. அதாவது இப்ப 24 பண்புகள், அதுக்கப்புறம் வந்து ஜீவாத்மா, அதுக்கப்புறம் வந்து பரமாத்மா. இந்த எல்லாமே காம்பினேஷன்ல தான் வந்து செயல்படுகின்றது. அந்த நோயர் ஆஃப் த ஃபீல்ட் ஆக்சுவலி. சோ அதாவது இந்த களத்தை அறிபவன் அந்த உயிர் வாழி என்பதை வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். So the moving and non-moving is a combination தான் இது எல்லாமே இந்த இடத்துல இல்லையா. 24 பௌதிக பண்புகளால் ஆனதுதான் ஒவ்வொரு ஸ்தூல உடலும். அதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய சூக்ஷ்மமும் மற்றும் ஆத்மா மட்டும்தான் வந்து நித்தியமானது அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சூக்ஷ்மம் என்பதும் கூட பௌதிகமானதுதான், வெறுமனே ஆத்மா மட்டும்தான் வந்து எட்டர்னல் என்டிட்டி. ஆனா அந்த சூக்ஷ்ம ரூபத்திலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த 24 பண்புகள்ல வருது. சாரி, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் நித்தியமானவர்கள், மிஸ்டேக் சொல்லிட்டேன். சோ 24 பண்புகள்ல தான் ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம். சோ ஸ்தூலம் என்பது நமக்கு தெரியும், பஞ்சபூதங்கள் இதெல்லாமே ஸ்தூலத்துலதான் வருது. அதே மாதிரி அகங்காரம், மனம் மற்றும் புத்தி, இது மூன்றுமே சூக்ஷ்மம். இதுவும் அந்த 24 பண்புகள்ல இருக்கிறதாம். சோ இதுல இரண்டுமே வந்து ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் வந்து பௌதீகம். ஆனால் ஜீவாத்மா பரமாத்மா மட்டும், ஜீவாத்மா அந்த பரமனிலிருந்து வந்த பின்ன பகுதி. சோ அந்த அதுவும் வந்து இரண்டுமே வந்து நித்தியத்தன்மை வாய்ந்தது. அந்த ஜீவனை வந்து அதாவது ஆக்டிவா வச்சுட்டு இருக்கிறது, அதாவது உணர்வில் வந்து லயித்து இருப்பது எதனால் என்றால் பகவான் தான் அதை இயக்கி கொண்டிருக்கின்றார் என்று நாம படிச்சுட்டே வரோம். ஸோ இஸ் ஒன்லி த காம்பினேஷன் இங்க வந்து இல்லையா. எட்டர்னல் அண்ட் நான் எட்டர்னல் ரெண்டுமே அந்தரங்க மற்றும் பகிரங்க சக்தியாலான கலவையினாலாதான் காம்பினேஷன். எக்ஸாக்ட்லி, கலவை என்பதுதான். ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ், ஒவ்வொரு செயல்பாடுகளுமே. அந்த நோயர் ஆஃப் த ஃபீல்ட் யாரு? அந்த கஷேத்ரஜன், கஷேத்ரஜ்ஞ சம்யோகாத் இல்லையா. So both material nature and living entity which were existing from creation of the cosmos, அதாவது இந்த பிரபஞ்ச தோற்றம் இது வரைக்குமே நம்ம பார்த்துட்டே தான் வரோம். There are many manifestation இல்லையா. அதாவது மரங்கள், மலைகள், குன்றுகள் அது எல்லாமே அசையாதவை. There may be many existence which are moving. நாம் எல்லாருமே நகரக்கூடியவர்கள் தான் இல்லையா. மனிதர்கள், விலங்குகள் எல்லாமே. பட் காம்பினேஷன் ஆஃப் த மெட்டீரியல் நேச்சர் அண்ட் சுப்பீரியர் நேச்சர், அதாவது உயிர் வாழி என்பவன் நித்தியமானவன், அவனுள் இருக்கக்கூடிய பரமாத்மா எப்பொழுதும் நித்தியமாக வாசம் செய்கின்றார். அவர் எதோடு கலந்திருக்கின்றார்? இங்கே இந்த பௌதிகத்தோட வந்து எவ்வாறு தாமரை இலை மேல் நீர்த்துளி வந்து ஒட்டாம இருக்கோ அந்த மாதிரியான பதத்தில் தான் இந்த உயிர் கொண்ட இந்த உயிர் வாழி வந்து இந்த உடல்ல வந்து எம்பாடிடாக இருக்கார். அதாவது கட்டுண்ட ஆத்மாவாக இதில் பிணைக்கப்பட்டிருக்கின்றார் அப்படிங்கறது வந்து நாம படிச்சுட்டு வரோம். The relationship between the material nature and spiritual nature is eternally going on, and this combination is affected by the Supreme Lord. இந்த கலவையை வந்து இயக்குபவர், இதை செய்பவர் யார் என்றால் அந்த பரம்பொருள் தான். He is the supreme controller. அதாவது இந்த இயக்கத்தையே நடத்தி கொண்டிருப்பவர் அந்த பரம்பொருள் தான் இல்லையா. He is the supreme ஈஸ்வர பரமகிருஷ்ணகன் அப்படின்னு படிக்கிறோம். ஈஷா வாஷ்யம் பிரின்சிபலும் வந்து ஈஷோபனிஷத்துல வந்து நீங்க படிக்கத்தான் போறீங்க. ஈஷா என்றாலே
கட்டுப்பாட்டாளர் என்று பொருள். இரண்டையுமே வந்து ஆன்மீகத்தை வந்து உயர்வான சக்தியால் கட்டுக்குள் வச்சிருக்கார் அவர் தன்னுடைய அந்தரங்க சக்தியால். இந்த பௌதிகத்தை வந்து தன்னுடைய கீழான சக்தியா இருக்கக்கூடிய பகிரங்க சக்தியால் வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார் அந்த பரம்பொருள். இரண்டுமே அவரால் தான் படைக்கப்பட்டது என்பதை வந்து எல்லா செயல்பாடுகளுமே அதனின்றுதான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம்ன்றது சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ எக்ஸிஸ்டன்ஸ். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம். அதுக்கு விளக்கம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த உலகமே மெட்டீரியல் வேர்ல்டே ஒரு ஜெயில் அப்படின்ற ஒரு பிக்சர். ஆக்சுவலி எஸ், நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் என்றால் நம்ம எதையுமே வந்து நம்ம தன்னியல்பாக நம்ம வந்து செய்வது கிடையாது. தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு வரும்போது உள்ளுக்குள்ள இருந்து பரமாத்மாவும் அப்ரூவல் கொடுத்து அதை நாம செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துடும். உண்மையிலே நாம தான் செய்கிறோன்ற நினைக்கிறோம். நாம எதுவுமே செய்யறது கிடையாது. ஒன்லி இந்த இன்டெலிஜென்ஸை வந்து ஆக்டிவா, அதாவது இன்டெலிஜென்ஸ் ரூபத்துல யார் செயல்படுறதுங்க? ஆத்மாதான் வந்து அந்த இன்டெலிஜென்ஸை வந்து இயக்கி நாம வந்து அந்த பர்டிகுலர் செயல்ல வந்து செயல்படுவதற்கு தூண்டப்படுகின்றோம். அதற்கான பர்மிஷன் மட்டும் பகவான் உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு கொடுக்கின்றார். ஸோ இதை அந்த ஸ்லைடே இதுதான், முன்னாடி பார்த்த ஸ்லோகத்தினுடைய ஸ்லைடு தான் இது. எஸ், 28 வாசிங்க மாதாஜி. समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यत्स्व विनश्यन्तं य पश्यति स पश्यति. Yes, one who sees the super soul accompanying the individual soul in all bodies, and one who understands that neither the soul nor the super soul is ever destroyed actually sees. அதாவது உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அந்த கண்கள் யாருக்கு இருக்கின்றது என்பதை விளக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இது. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம். அதாவது எல்லா உயிர்வாழிகளிலுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உடல் கொண்ட இந்த தேகத்திற்கு வந்து இந்த தேகத்துல வந்து உயிரோடு இருக்கக்கூடிய தன்மை எதனால நமக்கு கிடைக்கப்படுகின்றோம்? இந்த ஜீவாத்மா இதில் வந்து குடிக்கொண்டுள்ளான். யாருடன் கலந்து? பரமாத்மாவோடு இணைந்து இருக்கின்றான். சோ இந்த உணர்வை யார் உணர்கின்றார்களோ they should feel that. சோ அப்போ இந்த ஃபீலிங் வரணும்னா அவர்கள் வந்து எது கரெக்ட் எது ராங் என்ற அனலைசேஷன் பண்ணுவாங்க. அதாவது எதுவுமே தர்மத்தின் தரப்புல இருந்து எஸ் நாம இவ்வாறு செய்வது தவறு அப்படின்னு உணரக்கூடிய அவங்களுக்கு அந்த பக்குவ நிலை வந்திருக்கும். சோ அந்த செயலுக்கு நாம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆவோன்றதையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். சோ அப்போ இந்த நிலையில வரவங்களுக்கு இந்த ஆத்மாவை பற்றிய ஞானத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். தன்னை இயக்கி கொண்டிருப்பவர் அந்த பரம்பொருள் தான். அவரிடத்திலே வந்து முழுமையாக சரணடைந்து நல்வழிப்படுத்தும்படி வேணென்றால் மன்றாடவும் முடியும் நம்மளால. சோ இந்த மாதிரி ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்ளிருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையை உணர்ந்தவர்கள் என்று. சீஸ் ஆக்சுவலி, அதாவது ஆக்சுவல்னாக்கா என்ன இருக்கோ அது அப்படியே பார்க்கக்கூடியது இல்லையா? உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அந்த பக்குவ நிலையை வந்து அந்த உயிர் வாழி அடைகின்றான். அழகான ஒரு ஸ்லோகம் இது. So who is the man in real knowledge? அதாவது one who sees the indestructible super soul always accompanying the indestructible individual soul in all the bodies is the actual seer. இல்லையா? யார் உள்ளதை உள்ளபடி காண முடியும்? நாம ஜீவாத்மா எப்பொழுதுமே நித்தியமானவன், அந்த பரம்பொருள் எப்பொழுதுமே நித்தியமானவர். சோ இந்த இருவரும் கலந்துதான் இந்த உடலுக்குள் வந்து தங்கி கொண்டிருக்கின்றனர் அப்படிங்கிறது வந்து உணரக்கூடியவன் உள்ளதை உள்ளபடி அவனால காண முடியும். அப்படின்னா அடுத்தவர்களுடைய உடலில் கூட இதே பரமாத்மா தான் இருக்கின்றார். சோ அப்படி ஒரு உணர்வு வரும்பொழுது அவனுடைய இயல்புகள் எல்லாம் எப்படி இருக்கும்? அவன் எல்லோரிடத்திலுமே அன்பு பாராட்டக்கூடியவனாக இருப்பான். ஒரு விரோதினுடைய ஹிருதயத்திலுமே வந்து பரமாத்மா இருக்கின்றார். ஆனால் அந்த ஜீவாத்மா இருக்கக்கூடிய அந்த ஆத்மா வந்து எதனால் இயக்கப்படுகின்றது? 3 குணங்களால் இயக்கப்படுகின்றது. அது தன்னை வந்து இந்த பர்டிகுலர் டைரக்ஷன்ல போகணும்ன்றத வந்து டைரக்ட் பண்ணக்கூடிய அந்த புத்தியை வந்து ஆக்ஷனுக்கு எடுத்துட்டு வருது. அதனால பகவானும் உள்ளுக்குள்ள இருந்து அதற்கு வந்து அனுமதி வழங்குகின்றார். ஏனென்றால் அந்த குணாதிசயம் அவனோட சம்பந்தப்பட்டது. ஒரு செயலை செயல்படுத்துவதற்கு அவனுக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்கார் இல்லையா? இப்ப நான் கூட ஒரு கர்மத்தை செய்கின்றேன் என்றால் என்னுடைய மூளையை உபயோகப்படுத்தி என் மனசுல இருந்து வரத வந்து தாட் ப்ராசஸ்ல எடுத்துட்டு வந்து எஸ் இவ்வாறு செய்யணும், அது
ரைட்டோ தப்போ அதுக்கப்புறம் செகண்டரி. ஆனா என்னுடைய திருஷ்டியில இதுதான் ரைட் அப்படின்னு நான் நினைச்சிட்டு செய்யறேன் இல்லையா? ஆனா தர்மத்தின் தரப்பில் இருந்து கொண்டு ஒரு செயலை ஆற்றும் பொழுது அது கரெக்டான ஒரு டைரக்ஷன். அங்கே நாம நடுநிலையாக நிற்க வேண்டும். சோ அத்தகைய ஒரு ஞானம் உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவ நிலையில் இருப்பவர்களால் மட்டுமே முடியும். One who can see three things in its proper purpose. நம்மளுடைய பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க கூடாது எப்பவுமே. Our own perspective will never be the right. இல்லையா? என்னுடைய புத்தி கெட்டின வரைக்குமே நான் பார்த்தேன்னா அது என்னுடைய நன்மைக்கான செயல்களுக்கு மட்டும்தான் நான் பார்ப்பேன். அதே பொது நலத்தோடு பார்க்கும் பொழுது அது நாம அடுத்தவர்களுடைய நிலையில் நின்று கொண்டு நாம் அதை யோசிக்கும் பொழுது தர்மத்தின் தரப்பில் நாம் எவ்வாறு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டுமோ அந்த நிலைமையில் செய்யக்கூடியவர்கள் தான் த ரியல் நாலேஜ், அதாவது ரியலைஸ்டு நாலேஜ் அவங்களால உணர முடியும். அதாவது இந்த உடல் எதுக்குமே பண்ண முடியாது. இந்த உடல் சிலது காலம் மட்டுமே இருந்து போக போகின்றது. இந்த ஆத்மா நித்தியமானவன், அந்த பரம்பொருளுடைய கருணையால் மட்டுமே இவன் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றான் இந்த உடலில் என்பதை அதனால சோ இங்க இருக்கக்கூடிய ஜீவாத்மா இஸ் நாட் த ப்ரொப்ரேட்டர் இல்லையா? முழுமையான அதாவது அந்த பரம்பொருள் தான் ஃபர்ஸ்ட் ப்ரொப்ரேட்டரே. அதாவது முதன்மை உரிமையாளர் யார் என்றால் அந்த பரம்பொருள் தான். நாம் எல்லாருமே இந்த உடலுக்கு இரண்டாம் உரிமையாளர். The super soul as the friend of the soul. உள்ளுக்குள்ள அந்த சூப்பர் சோல் என்று பரமாத்மா நமக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும். அது எதனால நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கிக்க கொள்ள முடியும் என்றால் ஒருவேளை நம்ம சத்துவகுணத்தில் இருந்தா அந்த மனசு நமக்கு நண்பனாகிவிடும். அதே ரஜோ மற்றும் தாம்சிக்ல இருந்தா அதுவே நமக்கு விரோதி ஆகிவிடும். ஹவு சச் விஷன் இஸ் பாசிபிள்? இந்த மாதிரியான பார்வை எவ்வாறு நம்மளால கிடைக்க பெறுவோம் அப்படிங்கிறதுக்கு அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் எங்க சொல்லியிருக்காங்க. பை குட் அசோசியேஷன் வித் நோயர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் சப்ஜெக்ட்ஸ். அதாவது நல்ல சேர்க்கை. நம்ம நாத்திகவாதிகளோட சேர்ந்தா அவர்களுடைய குணாதிசயங்கள் தான் வரும். அதே ஆத்திகவாதிகளோட நாம அதாவது தீசிஸ்டிக் ஏத்திஸ்டிக் என்றால் நாத்திகவாதிகள். தீசிஸ்ட் மீன்ஸ் அதாவது பக்தியில இருப்பவர்கள். அவர்களுடைய ஒரு பக்தர்களோட அசோசியேஷனோடு இருக்கும் பொழுது உண்மை வித் ரியல் நோயர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் சப்ஜெக்ட்ஸ், உண்மையான உணர்தல் இல்லையா? அவருடைய ஸ்பெகுலேஷன் பிரகாரம் நம்ம எடுத்துக்க முடியாது. உண்மையை உணர்ந்தவர்களுடைய அசோசியேஷன் நாம வச்சுட்டா கண்டிப்பா நமக்கு அந்த ஞானம் என்பது விருதி வரும். சோ த ரூட் காஸ் எங்கிருந்து வரணும்ன்றது இங்க நமக்கு நன்னா புரியுது. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் 29 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. समं पश्यन् हि सर्वत्र समवस्थितं ईश्वरं न हिनस्त्यात्मनात्मानं ततो याति परां गतिं. கதிம். எஸ், கதி நமக்கு யாரு கதி இல்லையா? சோ நம்மளுடைய வார்த்தைகளே நம்ம பார்க்கின்றோம். கதி என்றால் நமக்கு இறுதி அடைக்கலம் யார் அப்படிங்கிறது தான். அவனுக்கு யாருமே கதி இல்லப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? எஸ், எல்லாருக்குமே கதி உண்டு, அந்த பரம்பொருள். அதே நாம புரிந்து கொள்ள வேண்டும். He is the permanent rescuer. அதுதான் நமக்கு நித்தியமான ஷெல்டரே. அதை நாம தெரிஞ்சுக்கிறது கிடையாது. சமம் அப்படின்னா ஈக்குவல். பஷ்யன் அதாவது பார்க்கும். இது ஹை சர்டன்லி சர்வத்ரா அதாவது எவ்ரிவேர் எல்லா இடங்களிலுமே. சமவஸ்திதம் ஈக்குவலி சிச்சுவேட்டட் எல்லாவற்றையுமே சமநோக்கோட காண்பது. இதுக்கு நம்ம 4th சாப்டர்லயும் ஒரு ஸ்லோகம் உண்டு இல்லையா? அதாவது நாயை தின்பவன் பிராமணன் எல்லாரையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய ஒரு பக்குவ நிலை இருப்பவன் தான் ஒரு நிலை. அதாவது மனதளவில் எல்லா செயல்பாடுகளையுமே சமநோக்கோடு எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு மகாத்மாவுடைய மனநிலை அப்படி இருக்கும், ஒரு வைஸ் பர்சனுடைய மனநிலை. ஏனென்றால் எல்லா ஜீவாத்மாக்களிலுமே அந்த பரம்பொருள் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து. எஸ், நாம யாரையாவது திட்டணும் பொழுது இப்பதான் நம்ம பகவத்கீதையில படிச்சோம், எல்லா உயிர்வாழிகளிலுமே பகவான் இருக்கின்றார் அப்படின்னு படிச்சோம். அதனால அவரை நம்ம திட்டணும்ன்ற அவசியமே இல்லை. ஒன்லி we have to discuss and sort it out the issues இல்லையா? சோ அதுக்காக நாம அவர் கத்துறாருன்ட்டு நாமளும் ஒரு படி மேல போய் அவர்கிட்ட நாம கத்தக்கூடாது, அது தவறு. அப்போ அவருடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு நாம கண்டிப்பாக மரியாதைகள் என்பது வழங்கணும். அதனாலதான் நம்ம ஆர்கியூமெண்ட்ஸ், ஃபைட்டிங் இது எல்லாவற்றையுமே நம்ம தவிர்க்கணும். ஆன வரைக்குமே விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த தன்மை, அட்ஜஸ்ட்மெண்ட், அக்செப்டன்ஸ் இது எல்லாமே நமக்கு தேவை இல்லையா? ஸோ ஒன் ஹூ சீஸ். ஸோ நெக்ஸ்ட் does not
இனாஸ்தி அதாவது டீக்ரேட், அதாவது நம்ம வந்து நம்மள தாழ்த்திக்க கூடாது. ஆத்மனா பை மைண்ட், ஆத்மனாம் த சோல், ததஹ தென் யதி ரீச்சஸ் பரம் டிரான்சென்டென்டல் கதீம் டெஸ்டினேஷன். அதாவது ஒன் ஹூ சீஸ் த சூப்பர் சோல் ஈக்குவலி எவ்ரிவேர் பிரசன்ட், அதாவது எல்லா இடங்களிலுமே பகவான் நீக்கமர நிறைந்திருக்கின்றார் என்று யாரால் காண முடிகின்றதோ, இன் எவ்ரி லிவிங் என்டிட்டி. ஸோ இது வந்து நம்ம பிராக்டிஸால தான் இதை வந்து உணர முடியும். வென் யூ ஸ்டார்ட் கிவிங் ரெஸ்பெக்ட் டு எவ்ரி ஒன், எல்லாருக்குமே அவர்களுக்கு வழங்க ஒரு உயிர்வாழிக்கு என்ன மரியாதைகள் கொடுக்கணுமோ அந்த மரியாதைகளை நாம வந்து எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம, இந்த ஜாதி அந்த ஜாதி, அதுக்கப்புறம் இவன் வந்து ஆணவன், இவன் வந்து எனக்கு விரோதி, அப்படிலாம் எதுவுமே நினைக்காம எவ்ரி ஒன் யூ ஹாவ் டு, அதாவது ட்ரீட் பண்ணக்கூடிய விதம் வந்து ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும். இன் எவ்ரி லிவிங் பீயிங் டஸ் நாட் டிகிரேட் ஹிம்செல்ஃப் பை ஹிஸ் மைண்ட், இல்லையா? எப்பவுமே தன்னுடைய மனதால் அவன் வந்து தாழ்த்தி கொள்ள மாட்டான். சோ எல்லாருமே ஒரு போல பார்க்கக்கூடிய மனசு, தன் மனசுலயும் அதே நிலையில் இருக்கக்கூடிய பரமாத்மா தான் இருக்கின்றார் என்பது அவனால புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் எல்லாரையுமே சமநோக்கோட காணக்கூடிய பக்குவ நிலைக்கு செல்கின்றான். அவன் எப்பொழுதுமே மனதால் தன்னை இழிவுபடுத்தி கொள்ள மாட்டான். ஏனென்றால் ஹிருதயத்தில் பரமாத்மா உறைந்திருக்கின்றார் என்றதை அவனால உணர முடியும். Thus he approaches the transcendental destination. அவ்வாறு இருக்கும் பொழுது he will end up, மீண்டும் வந்து அந்த ஆன்மீகத்தில் அவன் வந்து முன்னேற்றம் அடையறதுக்கான மார்க்கத்தை அவன் வந்து அடைகின்றான். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க. பிக்சர் என்ன இருக்கு? ஆக்சுவல் சியர், இல்லையா? வாட் இஸ் த கரண்ட் சிச்சுவேஷன் ஆஃப் த லிவிங் என்டிட்டி? ஸோ இந்த பக்கம் இருக்கிறது தான் நம்ம வந்து இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இதுதான். ஆனா நம்ம இந்த காலகட்டங்களுக்கு நாம மாறணும். அப்பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து நன்னிலை அடைய முடியும். இந்த லெஃப்ட் பிக்சர் தான் நம்ம எல்லாமே பௌதீகம் தான் நமக்கு, இல்லையா? ஒன் ஹஸ் சிச்சுவேட்டட் ஹிம்செல்ஃப் டிஃபரெண்ட்லி தேன் இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். ஆன்மீகத்தில் இருக்கிறத தவிர்த்து வேற எல்லா விஷயத்திலுமே நாம வந்து ஈடுபட்டு இருக்கிறவர்கள் தான். ஏனென்றால் 3 குணங்களால் ஆனதுனால நம்மளுடைய அந்த செயல்பாடுகளும் அவ்வாறே அமைந்து விடுகின்றது. வாட் இஸ் த ரோல் ஆஃப் மைண்ட்? மனசனுடைய, அதாவது மனிதனுடைய மனசு, அதனுடைய செயல்பாடு என்ன? அவன் என்ன அங்கத்தை வகிக்கின்றான் இந்த உயிர் வாழி இந்த உடல்ல தங்கும் பொழுது இந்த மனசு என்ன செய்யறது அப்படிங்கறது வந்து தெரிந்து கொள்ளும். when the mind turns to the super soul, one becomes advanced. அதாவது நம்ம வந்து திரும்பி அந்த ஆத்மா வந்து திரும்பி பார்த்து பரமாத்மாவை தரிசிக்கக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு சென்றால் அவன் வந்து ஆன்மீகத்தில் வந்து முன்னேறுகின்றார். then one approach the transcendental destination. அவ்வாறு இல்லை என்றால் சோ அவன் வந்து மீண்டும் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் திரும்பி வர வேண்டியதுதான். மைண்ட் இஸ் ஜெனரலி அடிக்டட் டு தி சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், இல்லையா? which binds the living entity in the material world. சோ அதனால மனதை வந்து இந்த புலன் நுகர்ச்சி செயல்களிலே ஓட்டம் பெற்று கொண்டிருந்தால் கண்டிப்பாக அவன் வந்து பந்தப்பட்டு மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில் அவன் வந்து திரும்பி வர வேண்டியதுதான். ஆனால் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த 2 நிலைகள், அதாவது when the mind turns to the super soul, அவன் பக்கத்தில் நாம் திரும்பினால் நாம வந்து பக்தியில வந்து முன்னேறுகின்றோம். தட் இஸ் த ஆக்சுவல் சியர் அப்படிங்கிறது. உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய தன்மை அதுதான் என்பதை நாம இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், 30th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. प्रकृत्यैव कर्माणि क्रियमाणानि सर्वशः य पश्यति तदात्मानम् अगर्तारं च पश्यति. எஸ், பிரகிருத்யா, அதாவது பிரகிருதி இந்த பௌதிக இயற்கை, ஏவ அதாவது சர்டைன்லி, கர்மாணி அதாவது செயல்பாடுகள், கிரியமானானி பீயிங் பர்ஃபார்ம்ட் அதாவது ஒரு உயிர் வாழி தன்னுடைய செயல்பாடுகள் அனைத்தையுமே அவன் செய்யக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறவன், இல்லையா? சர்வசக எல்லா வகையிலுமே, யா எவனேனும் அதாவது எனி ஒன் ஹூ, பஷ்யதி சீஸ் அப்படிப்பட்டவன், பார்த்தல், ததா ஆல்சோ, ஆத்மா நாம் தன்னையும், அரக்தாராம் த நான் டூயர் யார் இதுல வந்து செயல்படுவது கிடையாது. அதாவது ஆத்மா எதுவுமே செயல்படுறது இல்லை, ஆனா அவன் தான் ரெஸ்பான்சிபிள், இல்லையா? ஒரு எண்ணத்தை வந்து விதைத்து விடுகின்றான். he sows the seed, ஆனா அறுவடை செய்யறது இந்த புத்தி, மனசு, புலன்கள் தான் அறுவடை செய்கின்றது. ஆனா மூல காரணமே அந்த ஆத்மா தான், இல்லையா? So one who sees that all activities are performed by the body, ஏனென்றால் இது 3 குணங்களுக்கோடு சம்பந்தப்பட்டது, which is created by the material nature.
24 பண்புகளாலானது, 3 குணங்களால் வந்து செயல்படக்கூடியது. அதனால வந்து இந்த உடல் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. கர்மேந்திரியங்கள் தன்னுடைய செயல்களை செய்கின்றன, ஞானேந்திரியங்கள் தன்னுடைய செயல்களை செய்கின்றன. ஆனால் அதையெல்லாம் கட்டுப்பாட்டில் செய்யும் பொழுது மனதையும் புத்தியையும் சரியான பாதையில் நாம் எடுத்து செல்லும் பொழுது அது என்ன செய்யணுமோ அந்த செயல்பட்டுதான் அது ஈடுபடும். சீஸ் தட் ஒன் செல்ஃப் டஸ் நத்திங் ஆக்சுவலி சீஸ். அதாவது இந்த ஆத்மா ஒன்றுமே செய்வது கிடையாது என்பதை அவனால காண முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த விளக்க உரையில வந்து அழகாக கொடுக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் 31 ஸ்லோகம். இதுல என்ன கொடுத்திருக்கு? எஸ் 31 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. யதா பூத ப்ருதக் பாவம் ஏகஸ்தம் அனுபஷ்யதி தத ஏவ விஸ்தாரம் பிரம்ம சம்பத்யதே ததா. யதா, யதா மீன்ஸ் எப்பொழுது, பூதா அதாவது அனைத்து உயிர்வாழிகள், பிருதக் பாவம் அதாவது தனித்தனியானவர்கள் இல்லையா, நம்ம ஒவ்வொருத்தருமே இண்டிவிஜுவல்ஸ் இல்லையா, செப்பரேட்டட் ஐடென்டிட்டிஸ். யாரிடமிருந்து நாம் எல்லாருமே பிரிந்து வந்திருக்கின்றோம், பகவானிலிருந்து நாம பின்ன பகுதிகளாக இந்த பிரபஞ்சத்தில் வந்திருக்கின்றோம், நம்மளுடைய கர்ம இதற்கு பலன்களுக்கு ஏற்றவாறு. ஏகஸ்தம் அதாவது சிச்சுவேட்டட் இன் ஒன், அனுபஷ்யதி ஒன் ட்ரைஸ் டு த்ரீ அத்தாரிட்டி அதாவது ஒரு குரு மற்றும் ஆச்சாரியா அவர்களுடைய வழிநடத்தத்திலிருந்து இதை வந்து நாம வந்து பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் தயாராகும். தத ஏவக தேராஃப்டர், விஸ்தாரம் விரிவங்கங்கள், பிரம்மா த முழுமை அதாவது பிரம்மம் என்று சொல்றோம் இல்லையா, சோ அதுதான் முழுமை, பூரணம் என்று சொல்கின்றோம். சம்பத்யதே இ அட்டைன்ஸ் அட் த டைம். சோ அவ்வாறு நாம் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தில் வந்து இந்த உயிர்வாழிகள் அதாவது ஞானமுள்ள ஒரு மனிதன் sees to see different entities due to different material bodies. அதாவது நம்ம ஆத்ம ரூபத்துல எந்த வேறுபாடுமே கிடையாது, ஆத்மாவில எந்த மாற்றமும் கிடையாது, அவனுடைய செயல்பாடுகள் மட்டும்தான் அந்த ஆத்மாவோட ஒட்டின் இருக்கு இல்லையா. அந்த சூக்ஷ்ம உடலால் செய்யப்படுகின்ற அனைத்து விலைகளுமே அதாவது நம்மளால ஸ்தூல உடல் பண்றது மட்டும்தான் நம்ம பார்க்கின்றோம், ஆனா சூக்ஷ்மம் எல்லாமே உள்ளுக்குள்ளேயே நடைபெறுகிற. மனசு நினைக்கிறது உள்ளுக்குள்ள, புத்தியும் உள்ளுக்குள்ள, வெளியில எங்கேயும் தெரியாது. இந்த புத்தி வேலை செய்யறது வெளியில தெரியாது, மனசு நினைக்கிறது வெளியில தெரியாது, ஆனா புலன்கள் எல்லாமே வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். இது வந்து ஸ்தூலத்துல இருக்கிறதுனால. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு உயிர்வாழியிலுமே வந்து வெவ்வேறு உடல் அதாவது அந்த ஐடென்டிட்டிஸ் வந்து டியூ டு த different material bodies. When a sensible man ceases அதாவது discontinuous means if he stops to see different identities due to different material bodies and he sees how beings we are expanded everywhere, he attains to the Brahman conception. அதாவது அவன் பிரம்ம நிலையை அடைகின்றான். அதாவது வெவ்வேறு விதமான நிலைகள் வந்து இந்த உடல் கொண்ட ஆத்மா என்ன, ஆத்மாவில எந்த மாற்றம் இருக்காது, ஆனால் செயல்பாடுகள் கண்டிப்பாக வேறுபட்டு தான் இருக்கும் இல்லையா. நான் செய்த கர்மம் என்னுடைய பிள்ளை செய்திருக்க மாட்டான், என்னுடைய கணவரும் செய்திருக்க மாட்டார், என்னுடைய மகளும் செய்திருக்க மாட்டார், என்னுடைய தாய் தந்தையர்கள் செய்த கர்மங்களும் வெவ்வேறு. அதனால இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு உயிர்வாழியும் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கொஞ்சமான அந்த சுதந்திர தன்மையை உபயோகப்படுத்தி ஒரு செயலை அவன் எவ்வாறு ஈடுபடுத்துகின்றான் என்பது வெவ்வேறு நிலைகள்ல தான் இருக்கும். ஆனால் உண்மையிலே ஆத்மா வந்து எதையும் ஆத்ம ரூபத்துல வந்து எந்த மாற்றமும் இருக்காது, அவன் எதையுமே செய்வதும் கிடையாது, அவன் வெறுமனே நினைக்கிறான் இல்லையா. அதாவது நம்ம பத்ம புராணம் இல்ல கதா உபனிஷத் ரெஃபரன்ஸ், இந்த 18 daysல வந்து நீங்க வந்து ஒரு குதிரைகள் கடிவாளத்தோட அதுல வந்து பின்னாடி வந்து ஆத்மா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் இருக்கும் இல்லையா. அந்த பிக்சர் வந்து ஆத்மா வந்து அவன் அந்த ரதத்துல ஏறி உட்கார்ந்துடுறான், அவ்வளவுதான். எனக்கு இந்த டெஸ்டினேஷன் போகணும்னு நினைக்கிறான், அவ்வளவுதான். அவனுக்கு தேவையானது இது வேணும், அது ஒண்ணு நினைக்கிறான். ஆனா அது எவ்வாறெல்லாம் போய் அடையணும்னு நினைக்கிறது இந்த மனசு, புத்தி, அதுக்கப்புறம் புலன்களுடைய செயல்பாடுகள் தான். இது எல்லாமே கன்ஃபியூஷன் பண்ணி கடைசியில ஒரு கர்மத்தை நாம வந்து புண்ணியமாகவோ பாவமாகவோ மாற்றி விடுகின்றது இல்லையா. ஆனா முதல்ல அத செயலை தூண்டுபவன் யார்? அந்த ஆத்மா. அதனாலதான் அவன் பனிஷ்மெண்ட் வந்து அவனுக்கு கிடைக்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்ளணும். சோ அவன் செய்யக்கூடிய பாவங்களை அவன் ஏன் அனுபவிக்கின்றான் என்றால் அவன் நினைவுகளை அதன் தரப்பில் அவன் எடுத்து வந்ததால். சோ அவன் டெஸ்டினேஷன் என்னன்றது வந்து எங்க போறது எங்க முடிய போறதுன்னு தெரியாது, எங்கேயோ போகணுன்றத மட்டும் அவன் வந்து ஒரு மனசுல ஒரு தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு வரான், அவ்வளவுதான்.
ஆனா அது செயல்பாடுகள் எல்லாமே புத்தி, அதுக்கப்புறம் வந்து மனசு, இது எல்லாமே வந்து செயல்படுத்தி விடுகின்றது. சோ அந்த குதிரை தன்னிச்சையாகவே அது செல்கின்றது. புலன்கள் ஆதிக்கம் அடைந்தால் மனசும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கேற்றவாறுதான் வந்து பைத்தியக்காரத்தனமான செயல்கள் எல்லாமே நாம செய்ய ஆரம்பிக்கின்றோம். சோ ஒன் ceases to see, அதாவது when he stops to see different entities, அதாவது வெவ்வேறு நிலைகள் due to different material bodies, and he sees how beings are expanded everywhere, எவ்வாறு இந்த உயிர்வாழிகள் வந்து ஜனனம் ஏற்படுகின்றது, வளர்கின்றது, மடிகின்றது, எல்லாவற்றையுமே அவனால பார்க்க முடியுதோ அப்படிப்பட்டவனால் அந்த பிரம்ம நிலையை வந்து அவனால அடைய முடியும் அப்படிங்கிறது வந்து விளக்கத்தை வந்து அழகாக இந்த இடத்துல சொல்லப்பட்டு, when one can see the various bodies of the living entities arise to the different desires of the individual soul, இதுதான் நான் இப்ப விளக்குனேன். சோ நான் என்னுடைய எண்ண ஓட்டம் டிஃபரெண்ட், என்னுடைய ஆசைகள் டிஃபரெண்ட், நான் ஒரு செயலை செயல்படுத்தும் விதமும் வேறு நிலை. ஆனால் ஆன்மா ரூபம் என்பது அனைவருக்கும் ஒன்றுதான். அது ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, இல்லையா? சோ இந்த இடத்துல வந்து நாம வந்து படைக்கப்பட்டிருக்கின்றோம். 84 விதமான ஸ்பீஷீஸா நம்ம வந்து படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஆன்மா என்ன எந்த விதத்துல வந்து செயல்படுத்துவதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்கின்றதோ, அது அதனுடைய ஆசைகளை வந்து எவ்வாறு அது வெளிப்படுத்துகின்றதோ, அந்த புலன்கள் எவ்வாறு, புத்தி, மனசு இதெல்லாம் எவ்வாறு செயல்பட வைக்கின்றதோ, இது எல்லாமே வந்து ஒரு உயிர்வாழியால் வந்து புரிந்து கொள்ள முடிந்தால் அவனே அந்த பிரம்ம நிலையை அடைந்திருக்கின்றான் என்று பொருள். So when one can see the various bodies of the living entities arise due to the different desires, ஒரு குறிப்பிட்ட விதமான உடல் அமைப்பை ஒவ்வொருத்தரும் நாம பெறுகின்றோம். ஒரு போல இரட்டை பிறப்பா இருந்தாலும் கண்டிப்பா அந்த இரட்டை பிறப்பிலும் சில வேறுபாடுகள் வந்து இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப எக்ஸாக்டா இருக்கவே மாட்டாங்க. there will be some changes இருக்கும். அத கூடவே இருக்கிறவங்களாலதான் அது புரிந்து கொள்ள முடியும். பார்ப்பதற்கு சடனா ஒரு 80% 90% ஒரு போல காணப்பட்டாலும் அந்த 10% டிஃபரன்ஸ் அவங்களுடைய கர்ம பலனால வந்து அவர்கள் அடைகின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட விதமான கண், காது, அதுக்கப்புறம் உடல் அமைப்பு, அதாவது உயரம், அதுக்கப்புறம் ஷார்ட், இது எல்லாமே நம்ம கருப்பு, சிகப்பு, இந்த மாதிரி எல்லாம் நாம வந்து பெறுகின்றோம் என்றால் நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரிதான் என்பதை நாம புரிந்து கொள்ளலாம். do not actually belong to the soul itself, இல்லையா? ஆனா உண்மையிலே இதெல்லாமே ஆத்மாவுக்கு எந்த சம்பந்தமும் இருக்கிறது. அது வெறுமனே அந்த he sows the seed, அவ்வளவுதான். அத வந்து பயிறு அந்த விதையை வந்து நீர் ஊற்றி அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு செடியாகி மரமாகி எல்லாம் எடுத்துட்டு வர்றது இந்த புலன்கள், மனசு, அறிவு. எந்த ஒரு செயலுமே இந்த ஓமையோட நாம வந்து கம்பேர் பண்ணணும். இன் மெட்டீரியல் கன்செப்ஷன் ஆஃப் லைஃப் வி ஃபைண்ட் சம்ஒன் டெமிகாட், தேவர், சம் ஹியூமன் பீயிங், சில பேர் வந்து மனிதர்கள், சில பேர் நாய், பூனை, இதுவெல்லாம் நம்ம வந்து பிறக்கின்றோம். திஸ் இஸ் த மெட்டீரியல் விஷன், நாட் ஆக்சுவல் விஷன், இல்லையா? ஒரு குறிப்பிட்ட விதமான உடலை நாம தரிப்பது நம்மளுடைய கர்ம பலனால் தான். அஜ்ஞானத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக அடுத்த ஜென்மத்துல விலங்கினத்துலதான் பிறப்பாங்க. அதே ஒரு மனிதன் வந்து சத்துவ குணத்துல இருக்கும் பொழுது அடுத்த ஜென்மம் என்பது அதாவது தேவ உலகத்திலோ அந்த மாதிரியான இதுல வந்து பிறக்கக்கூடிய சான்சஸ் உண்டு. சோ அதனால எந்த நிலைக்கு நாம உயர்கின்றோம், தாழ்கின்றோம் என்பது எல்லாமே நம்மளுடைய கர்ம பலனினால் தான் என்பதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். This material differentiation is due to the material conception of life, இல்லையா? சோ இங்க நாம பௌதிக செயல்களில் ஈடுபட்டிருக்கின்றோம். நம் வாழ்நிலையும் வந்து பௌதிகமானது. After the destruction of this material body, இந்த உடல் அழிந்த பிறகு ஆன்மா, the spirit soul is one. The spirit soul due to the contact with the material nature gets different types of bodies, இல்லையா? சூக்ஷ்ம உடல் வந்து அந்த ஆத்மாவோட ஒட்டிண்டு தான் இருக்கும். அது இந்த உடலை விட்டு சென்ற பிறகு வெறுமனே விடுதலை அடையும் பொழுது மட்டும்தான் சூக்ஷ்ம உடலும் சூல உடலும் ஒன்றிணைந்து இந்த பிரபஞ்சத்திலே வந்து நின்று விடுகின்றது. வெறும் ஆத்மா மட்டும் போகும். மிச்ச சமயத்துல வந்து இந்த சூக்ஷ்ம உடல் அந்த ஆன்மாவோட தான் ஒட்டின்னு இருக்கும். அதனால்தான் ஒரு குறிப்பிட்ட விதமான பெண்டிங் உணர்வுகள் மற்றும் நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு ஒரு குறிப்பிட்ட உடலை நாம வந்து ஏற்கின்றோம். when one can see this, he attains spiritual vision. இதை யார் ஒருவர் உணர்கின்றார்களோ அவர்கள் வந்து பக்தி பாதையை வந்து பக்தி, அதாவது இந்த ஞான சக்ஷுஷா, அவனுடைய கண்கள் வந்து ஞானத்தால் வந்து திளைத்திருக்கின்றது என்று பொருள். thus being freed from the differentiations like man, animal, big, low, one becomes purified in his consciousness and able to develop Krishna consciousness in his spiritual identity. நமக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டி தான் ரொம்ப முக்கியம், இல்லையா? ஆன்ம ரூபத்துல நம்மள வந்து கண்டிப்பா நாம யார் என்பதை தன்னுணர்வு பாதையில நாம யாருன்றதை கண்டிப்பா தெரிஞ்சு கொள்ளணும். அதை இன்னும் நெக்ஸ்ட் வர்ஸ்ல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது.
is 32nd ஸ்லோகம். ஒரு நிமிஷம். எஸ் 31 ஆயிடுத்து. இதே தான் நம்ம இப்ப பார்த்தோம். சோ இது ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் நான். ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஆர் பர்ஃபார்ம் விஷன் ஆஃப் த ஆக்டிவல் சியர். உண்மையை உண்மையாக உணரக்கூடியவர்கள் வந்து ஆக்சுவலி ஆக்டிவிட்டிஸ் ஆர் பர்ஃபார்ம் பை த பாடி விச் இஸ் கிரியேட்டட் பை த மெட்டீரியல் நேச்சர். இந்த பௌதீக இயற்கையில வந்து நாம செய்யறது எல்லாமே இந்த உடலால் தான் செய்கின்றோம். அதாவது தூண்டப்படுவது அந்த ஆத்மாவால் தான். ஆனா ஒரு வாட்டி அந்த ஆத்மா நினைக்கிறத வந்து நாம வந்து வழி நடத்தி விடுகின்றோம். சோ எக்ஸிகியூஷன் வந்து நம்ம செயல் கர்மங்களை எல்லாம் நாம் செய்கின்றோம் என்றால் இந்த புலன்களால தான். அந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துல நம்ம ஐக்கியமாகி இந்த ஸ்தூல மற்றும் சூஷ்ம குணத்தால தான் நம்ம வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே ஆன்மா எந்த செயலுமே செய்வது கிடையாது. 31 ஸ்லோகம். when does he attain Brahma conception? பிரம்ம நிலையை அவன் எப்பொழுது அடைகின்றான் என்றால் purified consciousness can thus develop Krishna consciousness. ஆனால் இந்த இடத்துல வந்து உண்மையிலே இந்த உடல் தான் செயல்படுகின்றது, ஆன்மா எதுவும் செயல்படுவதில்லை என்று உணரும் பொழுது அப்ப நாம பனிஷ்மெண்ட் எல்லாமே வந்து ஆன்மாவுக்கு தான் செல்கின்றது இல்லையா? அதனால இந்த ஆன்மா வந்து நல் பாதையில வந்து நடத்தி செல்லணும்னாக்கா தன்னுடைய செயல்பாடுகளை அவன் சரிவரப்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது தூய பக்தி சேவையில் அவன் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது அவனுடைய பாதை எல்லாமே வந்து நல் மார்க்கமாக அமையும். So ceases to see different identities due to different material bodies. இப்பதான் பார்த்தோம். Thus absence of any material differentiation because of different bodies. இல்லையா? சோ ஏதாவது எந்த ஒரு ஏதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் காமனா இல்லாதப்ப கூட வந்து பிகாஸ் ஆஃப் த டிஃபரெண்ட் பாடிஸ் தான். அதாவது வெவ்வேறு ஒரு உடலை அவன் ஏற்கும் பொழுது அந்த டிஃபரன்சியேஷன் நம்மளால வந்து சில பேர் நெட்டையா இருப்பாங்க, சில பேர் குட்டையா இருப்பாங்க, சில பேர் வந்து அவங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகான ஒரு ஃபீச்சர்ஸோட இருப்பாங்க, சில பேர் வந்து அக்லியாவும் இருப்பாங்க. இது எல்லாமே அவனுடைய கர்ம பலனால் அவன் கிடைக்க பெறுகின்றான் என்பதை அவன் உணர ஆரம்பிக்கும் பொழுது சோ அவன் வந்து இந்த thus absence of any material differentiation இல்லையா? சோ அவனால வந்து ஈஸியா வந்து இதை வந்து புரிந்து கொள்ள, ஏன் நமக்கு இது நடந்தது, ஏன் அடுத்தவர்கள் இதை வந்து கஷ்டப்படுறாங்க, இது எல்லாமே வந்து அவனால வந்து புரிந்து கொள்ள முடியும். ஈஸி how beings are expanded everywhere. எல்லா இடங்களிலுமே இந்த உயிர்வாழிகள் எவ்வாறு வந்து விரிவடைந்திருக்கின்றது இல்லையா? சிறு எறும்பு முதல் ஹையஸ்டா இருக்கக்கூடிய பிரம்மா வரைக்குமே இந்த உயிர்வாழிகளுடைய விரிவங்கங்கள் இந்த பிரபஞ்சத்துல விராட் ரூபத்துல வந்து எவ்வாறு பரவி இருக்கின்றது. மரம், செடி, கொடிகள், விலங்குகள், மனிதர்கள், இப்படி எல்லா விதத்தையுமே அவனால வந்து உணர முடியும். எஸ் நெக்ஸ்ட் 32 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அநாதித்வான் நிர்குணத்வாத் பரமாத்மாயம் அவ்யயஹ ஷரீரஸ்தோபி கௌந்தேய ந கரோதி ந லிப்யதே. எஸ் இந்த லிவிங் என்டிட்டி இங்க கொடுத்திருக்காங்க. அது பகவத்கீதையில 32 பர்பட் ஸ்ரீல பிரபுபாத பர்பட்ல இருந்து எடுத்து கொடுத்திருக்காங்க. So the living entity உயிர்வாழி appears to be born because of the birth of the material body இல்லையா? appears தான். இந்த உடலை நாம பெறுகின்றோம் என்பதற்காக நாம் இங்க பிறவி எடுப்பதில்லை. பட் ஆக்சுவலி த லிவிங் என்டிட்டி இஸ் எட்டர்னல். நித்தியமானவன், அவன் எப்பொழுதுமே பிறவியற்றவன். அதாவது பின்ன பகுதி, பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் நாம். அவரே நித்தியமானவர், அவரே பிறப்பற்றவர். அந்த பிறப்பற்றவரிடமிருந்து நாம தோன்றியிருக்கக்கூடிய நித்திய ஜீவிகள் ஆக்சுவலி. அண்ட் இன் ஸ்பைட் ஆஃப் பீயிங் சிச்சுவேட்டட் இன் a material body is transcendental and eternal. அதாவது இந்த உடல் கொண்ட இந்த இடத்துல வந்து ஆன்மா வந்து இருக்கும் பொழுது அவன் எப்பொழுதுமே வந்து ஆழ்நிலை மற்றும் நித்தியமானவன் ஆகின்றான். Thus he cannot be destroyed by nature. He is full of bliss இல்லையா? பேரானந்தத்தில் திளைக்க பெற வேண்டியவன் தான் அந்த ஆத்மா. ஆனால் நாம வந்து இந்த பௌதிக கலங்கங்களில் நாம வந்து இந்த புலன்கள், மனசு, அறிவு எல்லாம் நாம வந்து லயித்திருக்கும் பொழுது ஆன்மாவும் அதனை வந்து அந்த பாதையிலே செல்வதற்கான மார்க்கத்தை தான் அது தேடுகின்றது. குறையுடைய புலன்களோட பிறந்த நாம் நம்மளுடைய புத்தியை வந்து எந்த அளவுக்கு நாம வந்து மேன்மை அடைந்திருக்கின்றோமோ அதற்கேற்றவாறு நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே அமைந்து விடுகின்றன. Those who see with a vision of eternity can see the imperishable soul is transcendental, eternal and beyond the modes of nature. 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவன் தான் இந்த ஆத்மா. அவன் நித்தியமானவன், அதாவது ஆழ்நிலையில் இருப்பவன், அழிவற்றவன் அப்படிங்கறத வந்து காண முடியும்.
யார் என்றால் ஒரு பக்தனாக இருப்பவனால் மட்டுமே இந்த காண முடியும். Despite contact with the material body, the soul neither does anything nor is entangled. அதாவது அவன் எந்த இதுக்குமே அவன் சுதந்திரமானவன் தான். இந்த உடலோட இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஆக்டிவிட்டிஸ்க்கு அவனுக்கு சம்பந்தம். இந்த உடலை விட்ட பிறகு அவன் இஸ் ஃப்ரீ. அதனால அவனை இட் டஸ் எனிதிங், அவன் எந்த செயலிலுமே அவன் செயல்படுவது கிடையாது. ஆக்ஷன்ஸ்ல வர்றதெல்லாம் இந்த புத்தி, மனசு மற்றும் புலன்கள் தான். அதனால அவன் எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனா ஒரே ஒண்ணு, ஒரு செயலை பார்த்தால் இது செய்யணும் அப்படின்னு ஒரு மனசுல எடுத்துட்டு வரவனே அந்த ஆத்மா தான். சோ அப்பொழுது அந்த தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு வர்றதுனால தான் இது எல்லாமே செயல்பட ஆரம்பிக்கின்றது. நெக்ஸ்ட் ஸ்லோகம் 33 ஸ்லோகம் வாசிங்கம்மா. மாதாஜி யதா சர்வகதம் சௌஷ்யாத். பத்மா மாதாஜி என்ன சொல்லுங்க? சின்ன சாரி டிஸ்டர்ப் பண்றேன். இப்ப இங்க ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லைன்னு போட்டிருக்கல மாதாஜி. ஆமா, பந்தப்படுவதுங்கிறது சரி, செய்வதோங்கிறது நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப நம்ம பாக்குறதுங்கிறது செகண்டரி இதுதான். அப்படி அந்த செகண்டரி இதுக்கு நம்மள ஆர்டர் பண்றது அந்த ஆத்மா தானே. ஆர்டர் இல்ல மாதாஜி. ஒரு செயல்ல நம்ம மனசு ஒரு தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு வர்றதே ஆன்மா. எங்கேயோ போகணும்னு நினைக்கிறது ஆன்மா, அவ்வளவுதான். அது ஒண்ணுதான் அவன் செய்வான். ஆனா அது என்ன பண்ணோம்னாக்க இந்த நினைவே நமக்கு இந்த புலன், புத்தி, மனசு எல்லாமே செயல்பட வச்சிரும். உண்மையில அவன் எந்த செயலிலுமே ஈடுபடுறது கிடையாது. அவன் எதனோடையும் அட்டாச்மெண்ட்டும் கிடையாது அவனுக்கு. ஆனா அவன் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன? He is responsible. He is not involved, but he is responsible. Yes, he is only responsible for all the activities. So இந்த உடல் கொண்ட ஆத்மா, he is only responsible for all the work actually. ஆனா அத அவன் எதுலயுமே ஈடுபடுறதும் கிடையாது. ஏதாவது செய்யறானா ஆன்மா? ஆன்மா எதுவுமே செய்யறது இல்ல. புத்தி வேலை செய்யுது இல்லையா? கைகளை, புலன்கள் வேலை செய்யுது. உடல் எல்லாமே, இந்த கை, கால் எல்லாமே, ஆர்கன்ஸ் எல்லாமே வேலை செய்யுது. ஓகே, இப்ப I am clear. Thank you. எஸ், வாசிங்க மாதாஜி. யதா சர்வகதம் சௌம்யாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மானோ லிப்யதே. எஸ், யதா அதாவது ஆஸ் அண்ட் வென், எப்படியோ, எவ்வாறோ, சர்வகதம் எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கக்கூடியவர், சௌக்ஷம்யத் அதாவது டியூ டு பீயிங் ஷட்டல் அதாவது சூக்ஷ்மமாக இருப்பதால், ஆகாசம் அதாவது இந்த ஆகாயம், நெவர் அதாவது இல்லை, உபலிப்யதே மிக்சஸ், அண்ட் சர்வத்ரா எவ்ரிவேர், அவசிஸ்தித சிச்சுவேட்டட், தேஹே அதாவது இந்த உடல், ததா சோ ஆத்மா the self never உபலிப்யதே never mixes actually. அதாவது எவ்வாறு இது ஒரு அனாலஜி. நம்ம இந்த உடல்ல ஆத்மா இருக்கு, அந்த ஆத்மாவை இயக்கி கொண்டிருப்பவர் அந்த பரம்பொருள் அப்படின்னு தான் நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? ஆனால் எவ்வாறு இது இன்னொரு ஓமையால் கூட நம்ம சொல்லலாம். தாமரை இலை மீது எவ்வாறு ஒரு நீர்த்துளி ஒட்டாமல் இருக்கின்றதோ, ஸ்டில் அந்த இலை மீது அந்த நீர்த்துளி உண்டு, இல்லை என்று நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? ஸ்டில் இட் இஸ் ஸ்டேயிங். ஆனா அது இந்த இலையோட கலப்பது கிடையாது. அதே மாதிரிதான் 5 விதமான வாயுக்களில் இந்த ஹிருதயத்துல ஆத்மா என்பவன் அவன் மிதந்துட்டு இருக்கான். சோ சில வாயுக்கள் உடல் ஒன் ஆஃப் த வாயு உடல் முழுவதுமே பரவி இருக்கக்கூடிய வாயு தான் இல்லையா? அதனால்தான் உணர்வு என்பது நம்ம உச்சியிலிருந்து கால் வரைக்குமே நமக்கு உணர்வு உண்டு. சில வாயு ஒன்லி சுவாசம், பிராணா சுவாசம், அதுக்கப்புறம் மேல் பாகத்துக்கு இருக்கக்கூடிய சுவாதம், இடுப்பு பகுதி, பெல்விஸ் பகுதியில இருக்கக்கூடிய அந்த இதுக்கா இருக்கக்கூடிய வாயு வேறு, அதுக்கப்புறம் கீழ்பாகத்து இருக்கக்கூடிய வாயு வேறு, ஒரு பர்டிகுலர் வாயு உடல் முழுவதுமே ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி 5 விதமான அப்பானா, உதானா, சமானா, வயானா அண்ட் பிராணா, இந்த 5 விதமான வாயுக்கள்ல தான் இந்த ஆத்மா மிதந்துட்டு இருக்குன்றது நாம செகண்ட் சாப்டர்லயே படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த ஸ்கை டியூ டு இட்ஸ் ஷட்டில் நேச்சர், சூக்ஷ்மம், டஸ் நாட் மிக்ஸ் வித் எனிதிங் இல்லையா? சோ நாம கூட ஒரு கடற்கரை ஓரம் இல்லைன்னா நம்ம வீட்டுல இருந்தே நம்ம பார்க்கும்பொழுது நம்ம கண்ணுக்கு எவ்வளவு தூரம் எட்டுதோ ஆகாயம் நமக்கு தெரியும். ஆனா அது கீழே ஏதோ ஒரு இதுல மர்ஜார மாதிரிதான் நம்ம நினைப்போம். நம்ம கண்ணுக்கு புலப்படாத பொழுது அது ஆல்ரெடி இட் இஸ்
மர்ஜ்டு வித் திஸ் பூமியோட ஏதோ ஒரு இதுல ஒரு மரம் செடி கொடியோட அது மர்ஜ் ஆயிடுச்சுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அது இல்லை. நீங்க மறுபடியும் அந்த இடத்துக்கு போனாலும் அது இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகும். அதே மாதிரிதான் எக்ஸாம்பிள் வந்து நம்ம சமுத்திரத்தை நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஆகாயம் அந்த சமுத்திரத்துல வந்து கலந்திருக்கிற மாதிரிதான் நமக்கு ஒரு பார்வையே வரும். அது எங்கேயோ அந்த இடத்துல டெர்மினேட் ஆன மாதிரி. ஆனா நீங்க கப்பல்ல பிரயாணம் செய்து நீங்க போனீங்கன்னாக்கா அந்த ஆகாயம் நம்ம வந்து தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கின்றோம் என்று மாதிரிதான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அது வந்து சூக்ஷ்மம் என்பது நமக்கு கண்களுக்கு புலப்படாதது இல்லையா? அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல தான் நம்ம அதை பார்க்கின்றோம். டஸ் நாட் மிக்ஸ் வித் எனிதிங் இல்லையா? ஆகாயம் எதோனோடையும் கலப்பது கிடையாது. ஆல்தோ இட் இஸ் ஆல் பர்வேடிங், எல்லா இடங்களிலுமே அது பரவி இருக்கின்றது. இது பிரம்ம ஜோதிர்னுடைய அதாவது மகத்தத்துவத்துல இருந்து ஒரு டிவிஷன் தான் நாம இங்க பக்கம் பார்க்கக்கூடிய ஆகாயம். அதாவது ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் த ட்ரூ ஸ்கை தான் நாம இங்க பாக்குறது இல்லையா? Similarly, the soul situated in the Brahman vision does not mix with the body, though situated in that body. So பிரம்ம நிலையை கண்டவர்கள் இந்த ஆத்மாவை இந்த உடலோட அவங்க வந்து ஒட்டி வைக்கிறதே கிடையாது. ஆத்மா வேறு உடல் வேறு என்ற நிலையில் அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து அமையும். ஏனென்றால் பிரம்ம நிலையை அவர்கள் வந்து அடைந்திருப்பார்கள். அதாவது எவ்வாறு பகவானை கூட வந்து அலூஃப்னு சொல்றோம் இல்லையா, இண்டிபெண்டன்ட் அப்படின்ட்டு, அதே மாதிரிதான் இங்கேயும். சோ ஆத்மா பிரம்ம நிலையை கண்டவர்கள் உண்மையிலே இந்த புலன்கள் தான் செயல்படுகின்றது, நாம எதையுமே செய்யறது இல்ல. அதனால என்ன ஓட்டத்தை அவர்கள் வந்து சீர்படுத்தி கொள்வார்கள். ஆத்மாவை வந்து செயல்படுத்தக்கூடிய விதத்தில் அதை வந்து அதுல வந்து பக்குவம் அடைவார்கள். அவ்வாறு பக்குவம் அடைந்த அந்த ஆத்மா தன்னுடைய செயல்பாடுகளை வந்து நல்முறையில் வந்து அமைத்துக் கொள்ளும். அப்பொழுது இந்த புலன்கள் மனசு இது எல்லாமே வந்து நல் மார்க்கத்தில் தன் செயல்பாடுகளை வந்து அமைத்துக் கொள்ளும். மேலும் புண்ணியங்களையும் கூட நாம நிறைய சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதையும் நாம வந்து கழிக்கணும்னா நாம மீண்டும் பிறவி எடுக்கணும். நல்ல புண்ணியம் பாவம் இரண்டையுமே நாம வந்து 0 பண்ணிக்கலாம். எஸ் 34 வாசிங்க மாதாஜி. யதா பிரகாஷயத்யேக கிருத்ஸ்னம் லோகம் இமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருத்ஸ்னம் பிரகாஷயதி பாரத. எஸ், அதாவது யதா யதா பிரகாஷயத்ய ஏக கிருஷ்ணம் லோகம் இமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரதஹ. அதாவது அர்ஜுனரை பார்த்து பகவான் எடுத்துரைக்கின்றார். பிரகாசம் என்றால் ஒளி ஊட்டக்கூடிய ஒரு இது சோர்ஸ், அதாவது பொருள். சோ அடுத்து க்ஷேத்திரம் என்றால் ஒரு, அதாவது கிருஷ்ணம் என்றால் இந்த பரம்பொருளை வந்து குறிக்கின்றது. முழுமையானவர் அவர் அப்படிங்கிறது வந்து பரம்பொருள் என்பதை நாம பார்த்துட்டே வரோம். லோகம் என்றால் இந்த உலகம். திஸ் ரவி, அதாவது இமம் மீன்ஸ் இந்த, ரவிஹி சூரியன், க்ஷேத்ரம் திஸ் பாடி அதாவது இந்த உடல், க்ஷேத்ரி அதாவது ஆத்மா, அதுக்கப்புறம் ததா சிமிலர்லி, கிருஷ்டம் ஆல், பிரகாஷ்யந்தி illuminates, பாரதா ஓ சன் ஆஃப் பரதா, பரதகுர தோன்றலே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனை அவர் இங்க அட்ரஸ் பண்றார். as sun alone illuminates this entire, ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சத்தையே வந்து பிரகாசிக்க செய்கின்றார் இல்லையா? அது போல இந்த உடலில் தங்கு இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் illuminates everything இல்லையா? So entire body by consciousness, அதாவது எவ்வாறு உணர்வின் மூலியமாக இந்த உடல் முழுவதுமே இந்த ஆன்மா வந்து பரவி இருக்கின்றது. ரொம்ப அழகான ஒரு கம்பேரிஷன் இல்லையா? சோ இந்த ஸ்லோகத்துல வந்து கொடுத்திருக்கிறது. எஸ், when the soul is present in the body there is a consciousness all over the body இல்லையா? ஆத்மா இந்த உடல்ல தங்கி இருக்கிற வரைக்குமே இந்த உணர்வு என்பது இருக்கின்றது. உணர்வு இருக்கிற வரைக்குமே ஆத்மா நம்ம உடல்ல இருக்கு அப்படிங்கறது வந்து நாம புரிஞ்சுக்கணும். அந்த ஆத்மாவை இயங்கி கொண்டிருப்பது யாரால் என்றால் அந்த பரம்பொருளால் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். therefore consciousness is not a product of the combination of matter கிடையாது. நம்ம பிசிக்ஸ் அண்ட் கெமிக்கல் காம்பினேஷன்ல வந்து நம்ம ஒரு ஆன்மாவை உற்பத்தி செய்ய முடியாது. எல்லாம் வல்ல இறைவனால் மட்டும்தான் அந்த ஆத்மாவை இந்த பிரபஞ்சத்தில் படைக்க முடியும். ஓர் உடலை வந்து ஏற்பதற்கான மார்க்கத்தை அவன் செய்திருக்க கர்மங்களுக்கு ஏற்றவாறு பகவான் அவனை வந்து சிருஷ்டிக்கின்றார். சோ செகண்டரி சிருஷ்டி பிரம்மரால தான் நாம் எல்லாருமே படைக்கின்றோம் என்பதை வந்து பாகவதத்திலே நம்ம வாசிச்சுட்டே வரோம். The consciousness of the living entity, although quantitatively one with the supreme consciousness இல்லையா? அதாவது எட்டர்னல் நித்தியமான அந்த சுபாவத்துல வந்து நாமும் பரமாத்மா ஒன்றானவர்கள், ஜீவாத்மாவும் பரமாத்மாவும். பட் த கான்சியஸ்னஸ் ஆஃப் ஒன் பர்டிகுலர் பாடி, ஸ்தூலத்துல அப்படி கிடையாது.
does not share with of the another body. இல்லையா? பகவானுடைய உடல் வந்து நித்தியமானது. அவர் அத்வைத ரூபத்தில் இருக்கின்றார். உடலும் ஆன்மாவும் ஒன்று அவருக்கு. அது வேறுபாடு அல்ல. நமக்கு அப்படி கிடையாது. ஜீவாத்மா நித்தியமானவன், ஆனா இந்த உடல் அழியக்கூடியது. So but the super soul which is situated in all bodies as the friend of individual soul is conscious of all bodies. அதாவது உணர்வு என்பதை உணரக்கூடிய தன்மையில் இருக்கிறது அந்த பரமாத்மா இருப்பதால் தான். That is the difference between the supreme consciousness and the individual consciousness. இல்லையா? சோ இந்த உடலை நம்ம எவ்வாறு வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்வது, சோ அந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாவை வந்து அதாவது ஆக்டிவா, அதாவது செயலாற்றி கொண்டிருப்பவர் யாரால் என்றால் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இல்லையா? நாம் எல்லாருமே வந்து ஆக்டிவா தான் இருக்கோம். ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றோம். நம்மளை இந்த செயலை செய்து வைத்துக் கொண்டே இருக்கின்றார் என்றால் அதை செய்ய வைப்பவர் அந்த பரம்பொருள். So the power has been given by the God அப்படிங்கறத வந்து நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். So ஒரு இலையை கூட நம்மளால தூக்கி வைக்க முடியாது. பகவான் இந்த ஆத்மாவை இயக்கவில்லை என்றால் நம்மளால ஒரே ஒரு இந்த பெண்ணை கூட தூக்கி நம்ம அப்படி போடவே முடியாது. ஒரு நர நாடிகள் ஒண்ணு கூட வந்து வேலை செய்யாது. சோ அதனால இந்த ஆத்மாவை இயக்கி கொண்டிருக்கக்கூடியதே அந்த பரம்பொருள். the power has been given by the God அப்படிங்கறது வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும். வித்தவுட் him நாம எதுவுமே கிடையாது. வெறுமனே ஜடம் தான், மரக்கட்டை தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ் 35 வாசிங்க மாதாஜி. क्षेत्र क्षेत्रज्ञोर्येवम् अन्तरं ज्ञान शशुषा भूत प्रकृति मोक्षं च ये विदुर्यान्ति ते परम्. எஸ், கஷேத்ரா என்றால் உடல். கஷேத்ரஜ்ஞோ மீன்ஸ் உடலை கொண்ட, அந்த உடலுக்கு உரிமையாளன். ஏவம் இவ்வாறாக, அந்தரம் த டிஃபரன்ஸ் அதாவது வேறுபாடு, ஞான சக்ஷுஷா இந்த வேற்றுமையை வந்து உணர வேண்டும். இல்லையா? அதாவது இந்த உடல் வந்து ஸ்தூலம், அதே மாதிரி இந்த சூக்ஷ்மமும் இந்த 24 பண்புகளால் ஆனது, இந்த ஜடசக்திகளால் ஆனது, 3 குணங்களுக்குள்ளே கட்டுப்பட்டு இயங்கிக் கொண்டிருப்பது. ஆனால் அதனோடு இருக்கக்கூடிய ஆன்மா வந்து நித்தியமானவன். அவன் அதாவது பரமனிலிருந்து தோன்றிய நித்தியமானவன். சோ அதாவது நித்தியத்திலிருந்து வந்த நித்தியமானவன். அவன் எப்பொழுதும் அழிவற்றவன், பிறப்பற்றவன் என்றெல்லாம் நமக்கு தெரியும். இல்லையா? அந்த ஆன்மாவையே இயக்கி கொண்டிருக்கக்கூடியது அந்த பரம்பொருள் அப்படிங்கறது வந்து நாம் அந்த வித்தியாசத்தை கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். The power for the individual ஆத்மா has been given by the பரமாத்மா. ஒரு செயலை இயக்கணும், செயல்படுத்தணும் அப்படின்னு வந்து அவன் ஆக்ஷனுக்கு வரான்றாலே, ஒரு கர்மத்தை அவன் செயல்படுத்துகின்றான் என்றால் அதை செய்து கொண்டிருப்பவரே, அந்த செய்ய வைக்கிறவர் யார் என்னால் அந்த பரம்பொருள். So we are actioning, நாம செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மள வந்து அந்த செயலில் வந்து தூண்டி அதை வந்து ஆக்டிவா எடுத்துட்டு நம்ம வெளியில வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இல்லையா? we are actually எல்லார் முன்னாலையும் செயல்பாட்டை வந்து செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையிலே அதை இயக்குபவர் அந்த சுப்ரீம் கண்ட்ரோலா இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் தான். So அவர் he is the proprietor of all bodies. நாம இந்த ஒரு உடலுக்கு மட்டும்தான் உரிமையாளர். பகவான் எல்லா உடல்களுக்குமே அவர்தான் பரம உரிமையாளர் அப்படிங்கறது வந்து இப்போ இந்த டிஃபரன்ஸை வந்து நாம ஞானத்தின் கண்களால் வைத்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 3 பிரகிருத்தினுடைய 3 குணங்கள், மோக்ஷம் அதாவது விடுதலை, ஆல்சோ who which viduha know yanti approach they param, those whose eyes who see with the eyes of knowledge, ஞானத்தின் கண்களால் யார் இதை வந்து காண்கின்றார்களோ, the difference between இந்த உடல் வேறு, இந்த உடலை அறிபவன், and also understand the process of liberation, and then நாம இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து எவ்வாறு நம்ம விடுதலை அடைய முடியும் என்ற அந்த ஞானத்தை யார் ஒருவன் அறிந்திருக்கின்றானோ அந்த வழியில் செல்லும் பொழுது அவனால வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு அவனால் செல்ல முடியும். அவ்வாறு செல்லும் பொழுது அந்த பரம்பொருளையே அவன் அடையக்கூடிய மார்க்கத்தை அவன் அடைகின்றான். சோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. நெக்ஸ்ட் அத்தியாயத்தை நாம வந்து பார்க்க போகின்றோம். அதாவது குணத்ரய விபாக யோகத்தை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். இதுல வேற என்ன இருக்கு? இதுல இதெல்லாமே முடிஞ்சிச்சு. Seeing the eyes of knowledge, the difference between the body and the knower of the body. இல்லையா? So இந்த உடல் மற்றும் உடலை பற்றி அறிந்தவன், the process of liberation from the bondage of material nature. அதாவது பௌதீக உலகத்துல நாம கட்டுண்ட ஆத்மாக்களாக இருக்கின்றோம். அதுல இருந்து நாம வந்து விடுதலை அடைய வேண்டும். அவ்வாறு அந்த நிலையை உணர்ந்தவன் ஞானத்தின் தரப்பில்
அவன் வந்து பகவானை போய் சேருகின்றான் என்பது இந்த இதுல இருந்து சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த ஸ்லைட்ல இருந்து நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. ஸோ இதுதான் வந்து 13th சாப்டர். 13th சாப்டர் வெரி இம்பார்ட்டன்ட் சாப்டர். ஸோ இது வரைக்குமே நம்ம பார்த்திருக்கோம். 14th சாப்டர்ல வந்து மீண்டும் ஸோ அதனுடைய இன்ட்ரடக்ஷன் இப்பதான் நம்ம இதெல்லாம் முடிச்சோம். கஷேத்திரம், ஆளு, பிரகிருதி, புருஷா, கஷேத்திரம், கஷேத்திரஜன், ஞானம், நேயம் இதெல்லாம் ஆல்ரெடி படிச்சாச்சு. ஸோ இந்த களத்தை அறிபவன் யார் என்பதையும் பற்றி நாம படிச்சோம். உண்மையிலே பகவான் வந்து இஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர், எல்லாவற்றையுமே கட்டுப்படுத்துபவர் அவர்தான். நாம இந்த ஒரு உடலுக்கு மட்டும்தான் உரிமையாளர் என்பதை எல்லாமே நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். புத்தி, மனசு, புலன்கள் எல்லாமே ஒரு செயலை வந்து செய்து எக்ஸிகியூஷன் பண்ணிடுது. ஆனா ஆன்மா வந்து ஒரு செய்யணும்ன்ற அந்த ஆசையான அந்த விதையை வந்து போடுவதே அந்த ஆன்மா. அதனால்தான் ஆன்மாவுக்கு பனிஷ்மெண்ட் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ளணும். ஆப்ஜெக்ட் ஆஃப் த நாலேஜ், நமக்கு எல்லாமே ஞானத்தினுடைய இலக்கு யார் என்றால் அந்த பரம்பொருளை பற்றி நாம தெரிந்து கொள்வதுதான். அப்புறம் பிரகிருதி, புருஷா அதனுடைய இணைப்பு. பிரகிருதி என்பது இந்த பௌதிக இயற்கை 3 குணங்கள் ஆனது. புருஷா என்பது அந்த பரம்பொருள். இந்த பிரகிருத்தியோட இருக்கக்கூடிய அதாவது இந்த ஜீவாத்மாவோட இதுலதான் நம்ம வந்து புருஷா வந்து இணைந்து, அதாவது ஷீரோதாட்சி விஷ்ணுவாக அந்த ஜீவாத்மாக்குள் உட்கார்ந்து இருக்கின்றார். அவருடைய இணைப்பு அதுவும் இந்த சூக்ஷ்ம உடல் சூக்ஷ்ம ஸ்தூல உடலினுடைய ரூபத்துல இருக்கிறது வந்து இந்த பிரகிருதி தான். சோ 3 குணங்களோடு கட்டுப்பட்டு இந்த செயல்பாடுகள் எல்லாம் அமைக்கின்றது என்றால் அது பிரகிருத்தினுடைய சுபாவம். அதனுடைய வெளிப்பாடாக தான் நாம் இந்த மாதிரியான உடல்களை எல்லாம் தரித்திருக்கின்றோம். இந்த உடல் கொண்ட ஆத்மாவுக்குள் இருக்கக்கூடிய ஜீவன், அந்த ஜீவனுக்கு இயக்கி கொண்டிருப்பவர் அந்த பரம்பொருள். இந்த இணைப்பை எவ்வாறு இந்த உடலோடு இது ஒட்டின்றிருக்கு இது எல்லாமே நாம வந்து படிச்சிருக்கோம். அது எவ்வாறு அடைய முடிஞ்சது, ஞானத்தின் தரப்பில் நாம செல்லும் பொழுது நம்மளால அடைய முடிகிறது. ஸோ செக்ஷன் 14ல பாத்தீங்கன்னாக்கா குணத்ரய விபாக யோகம். ஸோ குணங்கள் எல்லாவற்றுக்கும் காரணமே இந்த பௌதிக இயற்கையினுடைய சுபாவமா இருக்கக்கூடிய 3 குணங்கள். இதுல மொத்தமும் 27 ஸ்லோகங்கள் உண்டு. ஸோ முதல் 13 ஸ்லோகங்கள் வந்து எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கின்றது என்றால், முதல் 2 ஸ்லோகம் the conditioning of the souls by the material modes, அதாவது 3 குணங்களால் இந்த உடல் எவ்வாறு கட்டுண்ட ஆத்மாவாக செயல்படுகின்றது என்பதை வந்து முதல் 13 ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அது எவ்வாறு என்றால், முதல் 2 ஸ்லோகங்கள் வந்து கிருஷ்ணா glorifies the pure knowledge, அதாவது ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகம் வந்து பகவானுடைய புகழாரங்கள். சோ அதாவது இந்த உன்னதமான ஞானத்தை பற்றி போன அத்தியாயத்துல வந்து ரியல் நாலேஜை பத்தி பேசினார் இல்லையா, அதற்கான புகழாரங்களை அவர் சூட்டுகின்றார். 3, 4வது ஸ்லோகம் வந்து ஜீவா கனெக்ட்ஸ் வித் பிரகிருதி இல்லையா. சோ ஜீவன் ஒரு பிண்டமாக இருந்து அதுக்கப்புறம் தான் ஜீவாத்மா அதுக்குள்ள போய் சேர்றது. சோ தாயின் கருவில முதல்ல தோன்றுவதே இந்த மேட்டர் தான், பண்புகளால் வந்து இயற்கை. அதுக்கப்புறம் தான் வந்து ஜீவன் வந்து உணவு பிளஸ் அந்த சுவாசம் அந்த நிலையில செல்லும் பொழுதுதான் அந்த ஆத்ம ரூபத்தை வந்து அவன் ஏற்கின்றான் அங்கே. அதுக்கப்புறம் தான் அந்த இணைப்பை பற்றி நாம வந்து இங்கே பார்த்தோம். சோ 5லிருந்து 9 வரைக்குமே மெட்டீரியல் சோல்ஸ் எவ்வாறு வந்து ஜீவா எவ்வாறு இந்த பௌதிக குணங்கள் வந்து ஒரு ஜீவாத்மாவை வந்து கட்டுண்ட நிலையில் வந்து வைக்கின்றது அப்படிங்கிறத பத்தி சொல்றது வந்து 5லிருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும். 10லிருந்து 13 வந்து ரெகக்னைசிங் த ப்ராமினன்ஸ் ஆஃப் த மோட், ஒரு பர்டிகுலர் சுபாவத்துல வந்து இந்த உயிர்வாழி வந்து இருக்கின்றான் என்பதை வந்து நாம அடையாளம் கண்டு கொள்வதை பற்றி சொல்வதுதான் வந்து அந்த 10லிருந்து 13வது ஸ்லோகம். அதாவது சத்துவகுணத்தில் இருப்பவங்களுடைய இயல்புகள், அதே மாதிரி ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய இயல்புகள், தாம்சிக் நேச்சரில் இருக்கக்கூடிய இயல்புகள் எல்லா பற்றியுமே பார்க்க போகின்றோம். நெக்ஸ்ட் 14வது ஸ்லோகத்திலிருந்து நம்ம வந்து 18வது ஸ்லோகம் வரைக்குமே வந்து என்ன பார்க்க போகின்றோம், த எஃபெக்ட் ஆஃப் கண்டிஷனிங் பை த மோட்ஸ், அதாவது இந்த 3 குணங்களோட வந்து ஐக்கியமாக இருக்கும்போது அதனுடைய பலிதங்கள் என்ன என்பதை பற்றி நாம பார்க்க போகின்றோம். அவருடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும், அவருடைய மரணம் ஏற்பட்டால் அவர்கள் எங்கே செல்வார்கள், இதை பற்றி எல்லாமே அதுல சொல்லப்பட்டிருக்கின்றது. 14 and 15 வந்து டெஸ்டினேஷன், இறந்த பிறகு அவர்கள் இந்த 3 குணங்களோடு இருக்கும்போது எங்கே செல்வார்கள் என்று சொல்லப்படுவது 14 மற்றும் 15வது ஸ்லோகம். அடுத்து 16லிருந்து 18 வரைக்குமே வந்து ரிசல்ட் ஆஃப் ஆக்ஷன் இன் டிஃபரெண்ட் மோட்ஸ், நாம செய்த செயல்கள் 3 குணங்களில் இருக்கும் பொழுது சத்வத்தில் இருந்து கொண்டு நாம் ஒரு செயலை செய்தால் அதற்கான பலன்கள் எப்படி இருக்கும், அதே மாதிரி ரஜோகுணத்தில் இருந்து கொண்டு நாம் ஒரு செயலை செயல்பட்டால்
அந்த பலன்கள் எவ்வாறு அமையும், அதே மாதிரி தாம்சிக் நேச்சர்ல இருந்து கொண்டு நாம் ஒரு செயலை செய்தால் அதனுடைய விளைவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் விளக்குவது 16வது ஸ்லோகத்திலிருந்து 18வது ஸ்லோகம் வரைக்கும் கவர் ஆகுது. கவர் 19 seeing the modes or doers as the Lord is transcendental இல்லையா? அதாவது பரமாத்மா ஜீவாத்மாவோட இருக்கார், ஆனா உண்மையிலே அந்த இந்த பௌதிக இயற்கையினுடைய குணாதிசயங்கள் தான் செயல்பட்டு கொண்டிருப்பது, அதாவது இந்த ஆத்மா ஒன்றும் செய்வதில்லை என்பதை உணரக்கூடிய தன்மை பற்றி எடுத்துரைப்பது. அடுத்து 20வது ஸ்லோகம் ரிசல்ட்ஸ் ஆஃப் டிரான்சிடென்டிங். நாம் அப்போ மடை மாற்றிக்கொள்ள வேண்டும் இல்லையா? சோ நல்வழி பட வேண்டும் என்றால் மடை மாற்றிக்கொள்வது ரொம்ப முக்கியம். சோ அதை பத்தி சொல்ற ஸ்லோகம் 20வது ஸ்லோகம். ஏதாவது 19ல இருந்து 27வது ஸ்லோகம் எவ்வாறு மடை மாற்றிக்கொள்வதை பற்றி விளக்குகிறது தான் அது. சோ பிகமிங் குணதீதா. குணதீதா என்பது நம்மளுடைய அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா பை சேஞ்சிங் நம்மளுடைய சுபாவத்தை நல்முறையில் பண்படுத்தி கொள்வது, அதை பத்தி பேசுறது தான் குணதீதா என்பது. 21வது கேள்வி அவ்வாறு பண்பட்ட பக்குவம் அடைந்த அந்த உயிர்வாழினுடைய குணாதிசயங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும் என்ற கொஸ்டின் வைக்கிறார். 3 கேள்விகள். சிம்டம்ஸ் ஆஃப் குணதீதா அது ஃபர்ஸ்ட். அதாவது சோபர்மேன் ஆல்ரெடி செகண்ட் அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அந்த வைஸ்லி பர்சனுடைய ஞானம் எப்படி இருக்கும், சிம்டம்ஸ் ஆஃப் குணதீதா, அவருடைய அறிகுறிகள் என்ன அப்படிங்கறது கேட்கிற கேள்வி 21 கேள்வியில கேட்கிறார். பதில்கள் எல்லாம் 22ல அறிகுறிகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. 23ல இருந்து 25 வரைக்குமே அப்படிப்பட்ட குணத்தை உடையவர்களுடைய நடத்தை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி விளக்கப்பட்டிருக்கின்றது. 26வது பியோர் பக்தி தான் நம்ம இந்த குணாதிசயங்களை அடைய முடியும் என்பதை பற்றி விளக்குகிறது. அந்த நிலையை செல்லும் பொழுது பிரம்ம நிலையும் நம்மளால அடைய முடியும் என்பதை இந்த 26வது ஸ்லோகத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. 27வது ஸ்லோகம் சோ எல்லாவற்றிற்கும் இந்த பிரம்மனாகணும்னா கூட எல்லாத்திற்கும் அந்த பரம்பொருள் தான் மூல காரணம், அதாவது he is the source of everything அப்படிங்கறத விளக்குறத பத்தி தான் நாம படிச்சோம். சோ இது இந்த 14வது அத்தியாயத்தினுடைய முன்னுரை. இதுல நம்ம எவ்வளவு ஸ்லோகத்தை பார்க்க முடியுமோ பார்க்கலாம். ஒரு நிமிடம் நான் லைட் மட்டும் போட்டுட்டு வந்துடுறேன், ஒரே நிமிஷம். மாதாஜி நான் படிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி, படிங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூய பிரவஷ்யாமி ஞானானாம் ஞானம் உத்தமம் யஜ்ஞாத்வா முனய சர்வே பராம் சித்திம் இதோ கதஹ. எஸ், இங்க முனையே என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஞானத்தை உணர்ந்தவர்களை பற்றி சொல்வது. ஞானானாம் ஞானம் உத்தமம் அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். பரம்பூய பிரவக்ஷ்யாமி, பகவான் உவாச்ச, பகவான் சொல்கின்றார். பரம் என்றால் ஆழ்நிலையானது, பூய அகெயின், பிரவக்ஷ்யாமி அதாவது நான் பிரவோக்ஷனம் பண்றோம், அதாவது பேசுறோம் இல்லையா, பிரவோச்சனம் என்று சொல்கின்றோம், அதேதான் பிரவக்ஷ்யாமி என்பது. So I shall speak ஞானானாம் of all the knowledge, அனைத்து ஞானத்திலுமே ஞானம், உத்தமமான ஞானத்தை பற்றி நான் உனக்கு எடுத்துரைக்க போகின்றேன் என்பதை பற்றி எடுத்துரைக்கின்றார். ஞாத்வா நோயிங், அதை அறிந்து கொள்வதால், அதாவது முனிகள், ரிஷி முனிகள், சர்வா எல்லா ரிஷி முனிகளும், பரம் அதாவது பரம் என்றால் நித்தியம், ஆழ்நிலையானது, ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி, சித்திம் பர்ஃபெக்ஷன், அதாவது நம்ம ஒரு பேலன்ஸ்டு சிச்சுவேஷனுக்கு போகிறது. இதஹ ஃப்ரம் திஸ் வேர்ல்ட், கதஹ அட்டைன்ட், அதாவது கதி அதுதான் இல்லையா. The supreme personality of Godhead said, அதாவது பரம்பொருளா இருக்கக்கூடிய பகவான் எடுத்துரைக்கின்றார் அர்ஜுனருக்கு, நான் மீண்டும் உனக்கு அறிவிக்கின்றேன், அதாவது இந்த சுப்ரீம் விஸ்டம், அதாவது உயர்ந்த ஞானத்தை உனக்கு நான் எடுத்துரைக்க போகின்றேன். The best of all knowledge, எல்லா ஞானத்திலுமே
உயர்ந்த ஞானத்தை உனக்கு நான் வந்து எடுத்துரைக்க போகின்றேன். அதை அறிவதால் இந்த ரிஷி முனிகள் என்ன அடைந்தார்களோ அந்த பக்குவ நிலையை வந்து அடைய முடியும், ஒருவர் அடைய முடியும் என்பதை பற்றி பகவான் இங்கே எடுத்துரைக்கின்றார். எஸ், நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. இதம் ஞானம் உபாஸ்ரித்ய மம சாதர்மியம் ஆகதஹ சர்கேபி நோபா ஜயந்தே பிரளயேன வியதந்தி ச. இதம் அதாவது இந்த ஞானம், அதாவது பகவான் எடுத்துரைக்க போகக்கூடிய இந்த ஞானம் 14வது அத்தியாயத்துல உபாஸ்ரிதய டேக்கிங் ஷெல்டர் ஆஃப், அதாவது அந்த ஞானத்தினுடைய, அதாவது அந்த நிழலில் நாம வந்து செல்லும் பொழுது பகவான் என்பவர் தான் அந்த பூரண ஞானம் இல்லையா, அவரை வந்து நாம வந்து நித்தியமான அந்த அவர் பரம்பொருளுடைய அந்த நிழலில் நாம வந்து தஞ்சம் அடையும் பொழுது சாதர்ணியாம், அதாவது சேம் நேச்சர், ஆகதாக having attained, சர்கேபி ஈவன் இந்த கிரியேஷன், சர்க்கம் இல்லையா, சர்க்கம் என்றால் படைத்தல், நெவர் நெவர், உபஜாயத்தே அதாவது படைக்கும் பொழுது நாம பிறவி எடுக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்காது, அதே மாதிரி பிரளயம் வரும் பொழுது அழிய போகின்றோம் என்ற கவலையும் இருக்காது. அது அப்படின்னா இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கரத்திலிருந்து நாம வந்து விடுதலை அடைகின்றோம் என்பதை பற்றி. சோ அப்படின்னா அது அவ்வளவு பெரிய துயரங்கள், பிறப்பு என்பது துயரம் இல்லையா, அதே மாதிரி இறப்பு என்பதும் ஒரு துயரம் தான். பிறக்கும் பொழுது தாயின் கருவிலிருந்து வெளியே வரும் பொழுது ரொம்பவுமே சிரமப்பட்டு தான் தாயும் வந்து ஒரு குழந்தையை வந்து ஈன்றெடுக்கின்றாள் என்றால் நிறைய பெயினோட தான் குழந்தை வெளியே வர்றது. இப்பெல்லாம் நம்ம வந்து சிசேரியன் பண்ணிடுறோம், ஆனா அந்த வலியை வந்து நாம வந்து தாங்கிதான் வந்து வெளியே வருகின்றது அந்த சிசு. அதே மாதிரி மரணிக்கும் பொழுதும் கூட அந்த ஜீவாத்மா இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா. சில பேர் போகக்கூடிய பாதையே தெரியாமல் வந்து வழியே இல்லாமல் செல்பவர்களும் உண்டு. சில பேர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்வார்கள். அதெல்லாம் அவரவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அது அமைந்து விடுகின்றது. சோ நம்ம எவ்வளவு தூரம் இந்த பிரபஞ்சத்தோட ஒட்டிண்டு இருக்கோமோ அவ்வளவு தூரம் நமக்கு சிரமத்தை வந்து கொடுத்து விடும். சோ அந்த அட்டாச்மெண்ட் இருக்க இருக்க நமக்கு வந்து கஷ்டங்கள் என்பது இருக்கும். அதனால் ஏன்னா எதிர்பார்ப்புகள் இல்லையா, எதிர்பார்த்தபடி நடக்காத பொழுது நமக்கு அது சங்கடமாகி விடுகின்றது. அதனால நம்ம சுத்தி நடக்கக்கூடிய செயல்கள் அனைத்துமே நமக்கு சங்கடங்களாக தான் தெரியும். So by fixing in this knowledge, இந்த அவர் பகவான் எடுத்துரைக்க போகக்கூடிய அந்த ஞானத்தில் அவர்கள் யார் நிலை பெறுகின்றார்களோ, one can attain the transcendental nature like my own, அதாவது பகவானுடைய ஆழ்நிலையான அந்த இயற்கை அவர்கள் வந்து பகவானை ஒத்த அந்த இயற்கை அவர்கள் வந்து அடைகின்றார்கள். அப்படின்னா பகவான் வேறு, அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம் வேறு அல்ல. எவ்வாறு அவர் ரூபம் வேறு, அவர் வேறு அல்ல. அவருடைய நாமங்கள் வேறு, அவர் வேறு அல்ல. அவர் வேறு, அவருடைய வைகுண்டம் வேறு அல்ல. அப்படிங்கிறத வந்து நாம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். Thus established one is not born at the time of creation. படைக்கும் பொழுது நம்ம வந்து எந்த விதமான நாட் பார்ன், அவன் பிறவி எடுப்பதும் கிடையாது. அதே மாதிரி இந்த உலகம் அழிவடையும் பொழுதும் அவன் வந்து அழிய வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏனென்றால் அவன் மோட்ச கதியை அடைந்திருப்பான். அப்படிங்கிறது அழகான ஒரு விளக்கம். எஸ், தேர்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண. மம யோனிர் மகத் பிரம்ம தஸ்மின் கர்ப்பம் ததாம்யகம் சம்பவ சர்வபூதானாம் ததோ பவதி பாரத. எஸ், இப்போ வந்து மம அப்படின்னா பகவானை குறிக்கின்றது. யோனிஹி சோர்ஸ் ஆஃப் பர்த், பகவான் தான் அதற்கு சோர்ஸ் இல்லையா. இந்த டோட்டல் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் அவரிடமிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகளால் ஆனதுதான் இவை அனைத்துமே. அதாவது அவருடைய பகிரங்க சக்தியால் தான் இது எல்லாமே படைக்கப்பட்டிருக்கின்றது. பிரம்மா த சுப்ரீம் என்டைட்டி இல்லையா. தஸ்மின் இன் தட், கர்ப்பம் பிரெக்னன்சி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கரு அதாவது கருத்தரிக்க செய்கிறது. ததாமி கிரியேட், அகம் ஐ, சம்பவக த பாசிபிலிட்டி, சர்வபூதானாம் அனைத்து உயிர்வாழிகளையுமே இங்க படைப்பற, அதாவது கருத்தரிக்க செய்து எல்லாரையுமே இங்க படைக்கும் அந்த அந்த செயலை வந்து பகவான் செய்கின்றார். பிரம்மர் வந்து அவர் மூலியமா இது எல்லாத்தையுமே செய்ய வைக்கின்றார். entities tata thereafter bhavati becomes bharatah. So இந்த மொத்த இந்த பிரபஞ்சமே, அதாவது பௌதிக இயற்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா கால்டு பிரம்மன் இஸ் த சோர்ஸ் ஆஃப் த பர்த். அதாவது இந்த பிரம்மன் என்பது
இந்த படைக்கிறதுக்கான ஒரு மூலப்பொருள் இஸ் த சோர்ஸ் ஆஃப் பர்த் அண்ட் இட் இஸ் தட் பிரம்மன் that I impregnate making possible the births of all living beings இல்லையா? அதாவது பகவானுடைய அவயங்கள் பற்றி நாம பாகவதத்துல படிச்சுட்டே வரோம் இல்லையா? அவருடைய அவயங்களுடைய ரூபங்கள்ல தான் அந்த அவயங்கள் இருந்தா நாம எல்லாரும் கூட இந்த இடத்துல வந்து பிறவி எடுக்கின்றோம். கர்ப்போதகஷாய் விஷ்ணுனுடைய அவருடைய ரூபத்தில் தான் அவர் ரூபமே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இருக்கக்கூடிய அந்த இயற்கை தான் அவருடைய ரூபமே. அவருடைய கை கால் தலை நமக்கெல்லாம் எப்படி இந்த அவயங்கள் இருக்கின்றதோ அதே மாதிரிதான் அவரும் வந்து இந்த பிரபஞ்ச தோற்றத்துல விட அவருடைய ரூபம் மொத்தமே அந்த பிரபஞ்சத்துலதான் நாம் இப்ப காண்கின்றோம். சோ அதனால அவருடைய அவயங்களை உபயோகப்படுத்தி தான் நாம் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தில் வந்து தோற்றுவிக்கப்படுகின்றோம். யாரால் என்றால் அந்த பிரம்மனால் அப்படிங்கறது வந்து நாம பாகவதத்துல அழகா இப்ப படிச்சுட்டு தான் வரோம். அதேதான் இங்க வந்து பார்த்தினோம். ஆனால் மூலப்பொருள் யார்? இங்க வந்து நம்ம படைக்கிறதுக்கு வந்து அந்த பகவான், அதாவது அந்த பரம்பொருள் தான் அதற்கு வந்து பிறப்பிடம் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். சோ இந்த 24 எலிமெண்ட்ஸ் பத்தி பார்த்தோம் இல்லையா? பஞ்ச மகாபூதங்கள் அப்புறம் வந்து கான்ஸ்டிடியூட் வாட் இஸ் கால்ட் மத் பிரம்மா, அதாவது கிரேட் பிரம்மன் த மெட்டீரியல் நேச்சர். சோ ஆல்ரெடி நம்ம வந்து எவ்வாறு பிரம்ம ஜோதிர்னுடைய அதாவது மகத்தத்துவத்தில் இந்த பக்கத்துல ஒரு அந்த லாஸ்ட் லேயர்ல இந்த பக்கம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து நம்ம இங்க ஒரு ஆகாயத்தை நாம காண்கின்றோம். ஆகாயத்திலிருந்து சப்தம், இந்த மாதிரி பஞ்சமகாபூதங்களுடைய பிறவி இது எல்லாமே நம்ம வந்து பாகவதத்துல படிச்சிருக்கோம். நல்லா ஒரு வாட்டி ரீகலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி the scorpion lays its eggs in a pile of rice and sometimes it is said that scorpion is born out of rice. அதாவது தேள் வந்து அதாவது முட்டை இடுறது வந்து அரிசியில தான் போய் இடுமா. ஆனா அரிசியிலிருந்து தான் தேள் பிறந்ததுன்னு நாம நினைப்போம். ஆனா தேள் சென்று அங்கே முட்டையிட்டு வந்து விடுகின்றது. ஆனா அது பிறந்த பிறகு அங்கிருந்து பிறக்கின்றது. பட் த ரைஸ் இஸ் நாட் த காஸ் ஆஃப் ஸ்கார்பியன் இல்லையா? தேள் பிறப்பதற்கு அரிசி வந்து காரணம் கிடையாது. So always the eggs were laid by the mother இல்லையா? Similarly, the material nature is not the cause of the birth of the living entities. இந்த பௌதிக இயற்கை என்பது நம்மளால படைக்கப்பட்டதும் கிடையாது, நம்மளுடைய பிறப்பினால் ஆனதும் கிடையாது. இங்கே the seed is given by the supreme entity இல்லையா? and they only seem to come out as the product of the material nature இல்லையா? அதனாலதான் வந்து எல்லாமே இந்த பிரபஞ்ச தோற்றமே வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. thus every living entity according to his past activities has a different body. ஒவ்வொரு உயிர் வாழிக்கும் ஒரு குறிப்பிட்ட கண் காது இந்த மாதிரியான பிறவிகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபீச்சர்ஸ் எல்லாமே அவனுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு கிடைக்கின்றது. பட் எவ்ரி ஒன் வில் பி டிஃப்ரெண்ட். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக யூனிக்கா இருப்பாங்க, கிரியேட்டட் பை திஸ் மெட்டீரியல் நேச்சர் so that the entity can enjoy or suffering according to the past deeds. அவனுடைய பூர்வ ஜென்ம கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவன் புண்ணியங்களையும் பாவங்களையும் அவன் இந்த பிரபஞ்சத்தில் அவன் அனுபவிக்கின்றான். சோ பகவான் இஸ் த காஸ் ஆஃப் ஆல் மேனிஃபெஸ்டேஷன் இல்லையா? அனைத்தும் தோன்றக்கூடிய அனைத்திற்குமே, தோன்றாததும் தோன்றதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணமே அந்த பரம்பொருள் தான் என்பதை நாம இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரிந்து கொள்கின்றோம். எஸ், வாசிங்க மாதாஜி. சர்வயோனேஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தியாக தாசாம் பிரம்ம மகத் யோனிர் அகம் பீஜ பிரதா. எஸ், மகத் பிரம்மம் அப்படின்னு போன ஸ்லோகத்துல படிச்சோம் இல்லையா? அதுதான் மகத் தத்துவம் என்பது. ஆக்சுவலி சர்வ யோனிஷு கௌந்தேய மூர்த்தியாய சம்பவந்தியக தாஷாம் பிரம்ம மகத் யோனிர் அகம் பீஜ பிரதாபிதக. அதாவது பாத்தீங்கன்னா கொள்ளு தாத்தா இல்லையா? நமக்கு தாய் தந்தை உண்டு, நமக்கே வந்து பிரம்மர் வந்து தாத்தாவுடைய அப்பா வந்து நமக்கு வந்து இன்னொரு கொள்ளு தாத்தா அந்த ரிலேல பிரதாபிதக, அதாவது பிதாமகர் அப்படிங்கறது மாதிரி வரும். ஆக்சுவலி சர்வ யோனிஷு எல்லா உயிர் வாழிகளுக்குமே, இன் ஆல் ஸ்பீஷிஸ் எல்லா உயிர் வாழிகளிலுமே பாத்தீங்கன்னாக்கா மூர்த்தையா மீன்ஸ் உருவம், சம்பவந்தி தே அப்பியர் யா எது, தாஷாம் ஆஃப் ஆல் ஆஃப் தெம், பிரம்மா த சுப்ரீம், பிரம்மர் தான் படைக்கின்றார் இல்லையா? மகத் யோனிஹி த சோர்ஸ் ஆஃப் பர்த் இன் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது இந்த பௌதிக இயற்கையில வந்து பிறப்பிற்கான மூல காரணம். பீஜ பிரதாக சீட் கிவிங் ஃபாதர், பிதா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா விதை அளிக்கக்கூடிய தந்தை யார் என்றால் அந்த பரம்பொருள் தான், அதாவது பகவான் தான் என்பது இங்கே அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது.
எஸ் நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. சத்வம் ரஜஸ்தம இதி குணாக பிரகிருதி சம்பவாக நிபத்னந்தி மகாபாஹோ தேஹி தேஹினம் அவ்யயம். எஸ் அதுக்கு முன்னாடி நான் இந்த இது இங்க பாத்தீங்கன்னாக்கா மகத்தத்துவம் இருக்கு இல்லையா? இந்த மகத்தத்துவம் லேயர் இந்த மேகமூட்டமாக இருக்கக்கூடியதுதான். இதுக்குள்ளதான் அநேக இந்த மாதிரி உருண்டைகளா இருக்கக்கூடிய அண்டங்கள் என்பது படைக்கப்படுகின்றது. சோ இந்த அண்டங்கள் எல்லாமே இந்த மேகமூட்டமா இருக்கக்கூடிய மகத்தத்துவம் பௌதீகம் பகிரங்க ஆற்றலால் வந்து படைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இருக்கக்கூடிய அந்த லோகங்கள் எல்லாமே அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியால சுப்பீரியர் எனர்ஜியால படைக்கப்பட்டிருக்கின்றது. சோ இந்த பிரகிருதியை வந்து தாய்க்கு தான் நம்ம சொல்றோம் இல்லையா? அதாவது மாயை என்பவள் தாய், அவள் தந்தை என்பது நம்ம பரம்பொருள் தான் என்பதை நாம பார்த்துட்டே வரோம். சோ பகவானிலிருந்து தோன்றியவள் தான் அந்த மாயை என்பதும் நாம பார்க்கின்றோம். The material nature is the mother supplying living entity with the body. ஸோ அதாவது இந்த பௌதீக இயற்கையில ஏற்படக்கூடிய அந்த 24 பண்புகளால் தான் ஒரு உயிர்வாழிக்கு வந்து உடல் என்பது கிடைக்கின்றது. அவனும் நித்தியமான அந்த பொருளா இருக்க ஜீவாத்மா இந்த உடல்ல வந்து தங்குகின்றது. சோ இந்த மெயின் ரீசன் என்னன்னாக்கா இந்த உடல் ஸ்தூல உடல் சூக்ஷ்ம உடல் வந்து பிறக்குவதற்கான காரணம் இந்த பௌதீக இயற்கை தான், அதனோட 3 குணங்கள் தான் என்பதை நம்ம பார்க்கின்றோம். The Lord puts him there by his potent glance and thus impregnates the material nature with the seed. அதாவது அவர் வந்து நம்மளுடைய அவருடைய பார்வையால் நம்ம என்ன நிலையை அடையணுமோ அதை வந்து நம்ம பிறப்பதற்கான ஒரு காரணமாக ஆகின்றது. நாம இந்த புவி வாழ்க்கையில பிறக்கணும்னா he is the seed giving father. ஒரு தாயினுடைய கருவுல வந்து நாம வந்து ஜெனிக்கின்றோம் என்றால் அதற்கு விதையே வந்து அந்த சீரம் அப்படிங்கிற அந்த இதுல வந்து சீரம் இல்ல சீமன்னு சொல்றோம் இல்லையா? சோ விந்து ரூபத்துல வந்து அதாவது பாத்தீங்கன்னா ஒரு தாயினுடைய கருவுல வந்து ஒரு குழந்தை ஜெனிப்பதற்கான அந்த காரணமாக இருப்பவர் அந்த பரம்பொருள் தான். இங்க படுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த காரணோதயாட்சி விஷ்ணு. சோ அவருடைய விரிவங்கமாக இருக்கக்கூடியதுதான் இந்த நாசி துவாரங்களிலிருந்து பிறந்தவர்கள் தான் ரமாதேவி மற்றும் சம்பு மற்றும் இந்த மாயை. சோ இவங்க 3 பேருமே இந்த மகத்தத்துவத்தை வந்து நம்ம வந்து இந்த பௌதிக இயற்கையை வந்து இவர்கள் தான் வந்து படைக்கின்றார். அதாவது அந்த இந்த இயற்கை பௌதிக இயற்கையை வந்து அவர்களுடைய ரூபத்துல இருக்கு அப்படிங்கிற அவங்க தான் அதற்கு வந்து என்டிட்டி சீஃப் என்டிட்டி. சோ மாயை என்பவள் இந்த 3 குணங்களை வந்து தனக்குள்ளேயே அடக்கி கொள்கின்றாள் இல்லையா? சோ 3 குணங்களாலதான் நாம் எப்பொழுதுமே கட்டுப்பட்டிருக்கின்றோம். சோ உண்மையிலே ஆத்மா எதுவும் செய்வது கிடையாது. ஆனால் நம்ம எல்லாருமே புலன்கள் மனசு மற்றும் இந்த அறிவு எல்லாவற்றையுமே வந்து நாம் அதுலதான் வந்து நம்ம செயல்பாடு எடுத்துட்டு வரோம் அப்படிங்கறதையும் நாம பார்த்துட்டே இருக்கோம். எஸ் நெக்ஸ்ட் 5 to 9 5th ஸ்லோகம் வாசிட்டீங்க இல்லைங்களா நீங்க மாதாஜி? தத்ர சத்வம் நிர்மலத்வாத். இருங்க மாதாஜி சத்வம் ரஜஸ் தம இதி குணஹ பிரகிருதி சம்பவஹ 5th ஸ்லோகம் மாதாஜி. 6th தான் படிக்கிறேன். 5th படிச்சமதி சத்வம். அதான் ஒரு நிமிஷம் இருங்க. சோ இந்த பௌதிக இயற்கை வந்து 3 குணங்களால் ஆனது, சத்வம் ரஜஸ் மற்றும் தமஸ் இல்லையா? So when the eternal living entity comes with contact with the nature, அதாவது பகவானிலிருந்து பிரிந்து வந்த அந்த பின்ன பகுதி, he is the seed giving father. அவர் ஒரு தாயினுடைய கருவில் வந்து இந்த குழந்தை வந்து தங்குவதற்கான அந்த மார்க்கம் வந்து தந்தையினுடைய விந்துவின் மூலமாக இந்த பிரபஞ்சத்துல வந்து ஒரு தாய் வந்து கருத்தரிக்கின்றார். அப்ப அந்த குழந்தை என்பது இங்கே ஜனிக்கின்றது இல்லையா? He becomes conditioned by these modes. ஏனென்றால் இந்த உலகத்திற்கே வந்து சம்பந்தப்பட்டது 3 குணங்கள். இந்த உலகமே அந்த 3 குணங்களால தான் ஆளப்பட்டு வருகின்றது இல்லையா? அதுக்குள்ளேயேதான் அந்த சிசுவும் வந்து கட்டுப்பட்டு இருக்கின்றது என்று நாம் இதுல இருந்து பார்க்கின்றோம். எஸ் 6th ஸ்லோகம் வாசிங்க. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அராமயம் சூர சங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. எஸ் தத்ர சத்வம், தேர் சத்வம் அதாவது சத்வகுணம். ஸோ நெக்ஸ்ட் நிர்மலத்வம், பீயிங் பியூரஸ்ட் இன் த வேர்ல்ட். இந்த இயற்கையிலே வந்து ஹையஸ்ட் குவாலிட்டி எதுனா சத்வம் தான். ஆனா இந்த 3 குணங்களை விட்டு நம்ம செல்லும் பொழுதுதான் நம்ம வந்து விடுதலை அடைகின்றோம். இந்த டாப் மோஸ்ட் குவாலிட்டி சத்வத்துல வந்தாதான் நம்மளால விடுதலைக்கு போக முடியும். ரஜோலியோ ராம்ஜிக்லோ இருந்தா நம்மளால விடுதலை அடைய முடியாது. பிரகாசம் அதாவது பிரகாசிக்கம்,
அனாமயம் அதாவது வித்தவுட் எனி சின்ஃபுல் ரியாக்ஷன், எந்த பாவ விலைகளும் இல்லாமல், சுகா அதாவது சந்தோஷத்தோடு, சங்கேனா அசோசியேஷன் அதாவது சங்கத்தோட, பத்னாட்டி அதாவது கண்டிஷன்ஸ், ஞானா அதாவது ஞானத்தால், சங்கேனா அசோசியேஷன் மறுபடியும், அனகா அதாவது ஓ சின்லெஸ் ஒன் அதாவது பாவ செயல்கள் புரியாதவன் தான் வந்து அர்ஜுனா. அந்த நாமத்தில் வந்து அவரை வந்து பகவான் வந்து அழைக்கின்றார். So the mode of goodness being purer than others, சத்வகுணம் வந்து ரஜோ மற்றும் தாம்சிக்கை விட வந்து தூய்மையானது, அது பிரகாசப்படுத்துவது. And it frees one from all sinful reactions இல்லையா? சோ அவர்கள் சத்வகுணத்தில் இருந்தாதான் பாவ விளைவுகள் இருந்து அவர்கள் வந்து விடுதலை அடைந்திருக்கிறார்கள் என்று பொருள். Those situated in that mode become conditioned by the sense of happiness and knowledge இல்லையா? அப்படிப்பட்ட சத்துவகுணத்தில் இருப்பவர்களுமே கட்டுண்ட நிலையில தான் இருக்காங்க. ஏனென்றால் அவர்களுடைய இலக்கே வந்து சந்தோஷம், அதாவது சென்ஸ் ஆஃப் ஹாப்பினஸ் அண்ட் நாலேஜ், ஞானம். இந்த ரெண்டுத்துலதான் அவங்களுடைய இலக்காக இருக்கும். ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளணும். இது எக்ஸாம்பிள் பிராமணர்களுக்கு தான் இது வந்து பொருந்தும். அவர்கள் தான் வந்து ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்துக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? வேத ஞானம் இது எல்லாவற்றையுமே. இதுல அவர்கள் கட்டுண்ட ஆத்மாவாக இருந்தாலும் அவர்கள் வந்து ஞானத்தின் தரப்பில் அவர்களுடைய ஈடுபாடு என்பது நிறைய இருக்கும். சோ ஒருவன் அவன் சத்துவத்தில் நிலை பெற்று அதுக்கப்புறம் வந்து அவன் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுதுதான் அவன் வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் தன் நிபத்நாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேஹினம். எஸ், இப்பொழுது ரஜோகுணத்தை பற்றி பார்க்க போகின்றோம். ஆக்சுவலி ரஜக அதாவது ரஜோகுணம், ராகா என்றால் ஆசைகள், அளவிட முடியாத ஆசைகள், அதாவது மோகம். ராகா ஆத்மகம், பார்ன் ஆஃப் டிசையர் ஆர் லஸ்ட். டிசையர்னால ஒரு சிறிய ஆசை கூட சொல்லலாம், ஆனா பேராசைக்கு வந்து மோகத்தை தான் நம்ம சொல்லுவோம், காமமாக இருக்கக்கூடிய மோகம். சோ வித்தி நோ, த்ரிஷானா வித் ஹேங்கரிங் அதாவது அதுக்காக வந்து ரொம்பவுமே வந்து ஏங்கிறது, ஹேங்கரிங்னா ஏங்கிறது. சங்கா அசோசியேஷன், சமுத்பவம் ப்ரொடியூஸ்ட் ஆஃப், நிபத்நாதி அதாவது பைன்ஸ் அதாவது நம்மள வந்து கட்டு அதோட டைப் பண்றது. சோ கர்ம சங்கேனா அதாவது கர்ம பந்தனத்திற்கு அதாவது எப்பவுமே ஒரு பலநோக்கு செயல் செய்யக்கூடிய அந்த அசோசியேஷனோட நம்மளுடைய இணைப்பு வந்து ஏற்படுத்தி விடுகின்றது. தேகினான் அப்படிப்பட்ட உடலை நாம ஏற்கின்றோம். சோ மோட் ஆஃப் ஃபேஷன் என்ன சொல்றதுன்னாக்கா, நம்ம வந்து இஸ் பார்ன் ஆஃப் அன்லிமிட்டெட் டிசையர்ஸ் அண்ட் லாங்கிங்ஸ், அளப்பரியாத ஆசைகள் இல்லையா? ஆசை இருக்க வேண்டியதுதான், ஆனா அளப்பரியாத ஆசை வந்து நமக்கு நன்மை கொடுக்காது. Because of this the embodied living entity is bound to material fruitive actions இல்லையா? இதனாலதான் வந்து நாம வந்து மீண்டும் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்துல பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். நம்ம ஆசை என்னைக்கு நிக்கிறதோ அப்பதான் நாம இந்த பிரபஞ்சத்திற்கு வரமாட்டோம். அதாவது இந்த பௌதிக ஆசையிலிருந்து நம்ம வந்து ஆசை மற்றும் பொறாமை, கோபம் இதுல எல்லாத்துல இருந்து நம்ம விலகி இருக்கணும். இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே அப்பொழுதுதான் நம்ம வந்து இந்த பௌதீகத்திற்கு திரும்பி வராத மார்க்கத்தில் நாம அடியெடுத்து வைத்திருக்கோன்றது அர்த்தம். எஸ், நெக்ஸ்ட் 8th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. தமஸ்த்வஜ்ஞானம் ஜம் வித்தி மோகனம் சர்வதேகினாம் பிரமாதலஸ்ய நித்ராபிஸ் தன் நிபத்நாதி பாரத. எஸ், அதாவது தாம்சிக் நேச்சரை பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது யாரெல்லாம் இந்த அறியாமையில் இருக்கின்றார்களோ அவர்கள் எப்பொழுதுமே இந்த மாயையில் வந்து இருந்துட்டு இங்க நடக்கிறது எல்லாமே வந்து நிஜம், தான் உடல் என்ற ஐடென்டிபிகேஷன், ஆத்மா என்ற ஞானம் அவர்களுக்கு இருக்காது இல்லையா? சோ எப்பொழுதுமே அவர்கள் பித்தம், சோம்பல் இந்த மாதிரியான இதுலதான் அவங்க வந்து எப்பவுமே மயக்கம் இதுலதான் அவங்க இருப்பாங்க. இன்டாக்சிகேஷன் அதாவது போதைக்கு அடிமையாக இருக்கிறவங்க இல்லையா? அவங்க அந்த மாதிரியானவங்க எல்லாருமே இந்த அறியாமையில் இருப்பவர்கள் தான். சோ தவறான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் அனைவருமே இந்த கேட்டகரிக்கு தான் வருவாங்க. அறியாமையால் நிறைய பிழைகள் செய்வார்கள். சோ அவங்களுக்கு புத்தியும் வந்து வேலை செய்யாது, பைத்தியகாரத்தனமான செயல்கள் தான் அவர்களுடைய செயல்கள் எல்லாமே. The result of this mode are madness, பைத்தியகாரத்தனம், indolence and sleep அதாவது பித்தம், மயக்கம், சோம்பல்,
அதாவது தூக்கம் இதிலேதான் அவங்களுடைய ஆத்மா வந்து கட்டுப்பட்டிருக்கும். கட்டுண்ட ஆத்மாவாகவே அது இருக்கின்றது என்பதை நாம இந்த ஸ்லோகத்திலிருந்து பார்க்கின்றோம். சோ தூங்கணும்னாக்கா 6 மணி நேரம் தான் தூங்கணும் ஒரு நாளைக்கு நம்ம நைட்டு. அதுக்கு மேல தூங்கினா அது சோம்பேறித்தனம் இல்லையா? சோ அடுத்தது வந்து உணவு வந்து நிறைய சாப்பிடக்கூடாது, கம்மியாவும் சாப்பிடக்கூடாது, மிதமான உணவு சாப்பிடணும். சோ நிறைய இல்லைன்னா நிறைய சாப்பிட்றது, இல்லைன்னா எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது. அடுத்து வந்து நிறைய தூங்குறது, அப்புறம் கம்மியா. இவங்க எப்பவுமே பக்குவ நிலைக்கு வரவே முடியாது. சோ ஆனா இந்த நிறைய தூங்குறது நிறைய சாப்பிட்றது இது எல்லாமே அறியாமையினுடைய இதுதான். சோ இந்த இதுல இருந்து நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். எஸ் 9th ஸ்லோகம் வாசிக்கலாம். தத்துவம் சூகே சஞ்சயதி ரஜ கர்மாணி பாரத ஞானம் ஆவர்த்யது தம பிரமாதே சஞ்சயத்யுத. எஸ் சில சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து இந்த 3 குணங்களுடைய சம்மரி தான் இந்த ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். சோ ஒருவன் வந்து சத்துவகுணத்தில் இருப்பவனும் கட்டுண்ட ஆத்மாதான். ஏனென்றால் அவனுக்கு வந்து சந்தோஷம் தான் அவனுடைய இலக்காக இருக்கின்றது. அதே மாதிரி ரஜோகுணத்தில் இருப்பவனுக்கு இருக்கக்கூடியது மோகம், காமமாக இருக்கக்கூடிய அவனுடைய பேராசை. அவன் எல்லாமே பலநோக்கு செயல்களில் தான் ஈடுபடணும்னு நினைப்பான். அவனை வந்து அது எல்லாமே அவங்கள கட்டுண்ட ஆத்மாவா ஆக்கி வைக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸ் இதுதான். ஒருவர் எதுக்கு கட்டுண்ட ஆன்மாவாக ஆகியிருக்கின்றார் இந்த குணாதிசயங்கள் என்பது அவனுடைய செயல்பாடுகளுடைய எக்ஸ்பெக்டேஷனை பொறுத்து நம்ம சொல்றோம். எதிர்பார்ப்பு. நான் ஒரு செயல் செய்கின்றேன், நான் சத்துவ குணத்துல இருக்கேன் அப்படின்னாக்கா நான் செய்யக்கூடிய அந்த நற்காரியத்தினுடைய பலன் எனக்கு, அதனால வரக்கூடிய அந்த சந்தோஷம் எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறேன் பாரு. நான் செய்யக்கூடிய செயல்ல இது எனக்கு நிறைவு கொடுத்ததுப்பா அப்படின்னு நாம் நினைக்கிறோம் பாருங்க. அதுல இருக்கக்கூடிய சந்தோஷம், எக்ஸ்பெக்டேஷன், சந்தோஷத்தை கூட நம்ம எதிர்பார்க்க கூடாது. அது தவறு. இது நம்மளுடைய கடமை, இது நம்ம செய்திருக்கோம். இது அடுத்தவர்களுக்கு நன்மை பயத்தால் மனசு நிறைவுதான். சாட்டிஸ்பாக்சன் இஸ் டிஃபரெண்ட், ஹாப்பினஸ் இஸ் டிஃபரெண்ட். சாட்டிஸ்பாக்சன் செல்ஃப் கண்டெய்ன்டா இருக்கிறது வேறு, அதே மாதிரி வந்து தன்னிறைவாக இருக்கிறது வேறு. ஆனா அதாவது சந்தோஷம் என்பது வேறு. சந்தோஷம் என்பது நமக்கு ஒரு எதிர்பார்ப்போட நடக்கிறது. அதே வந்து நாம செய்யக்கூடிய செயல் வந்து சந்தோஷத்தை வழங்கவில்லை என்றால் நாம வந்து துவண்டு விடுகின்றோம் இல்லையா? இந்த மாதிரி வந்து சீதோஷ துக்க, அந்த மாதிரி சுகம் துக்கம், இந்த மாதிரியான இருமைகள்ல நாம வந்து எப்பவுமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஆயிடுறோம். அதே மாதிரி நம்ம ரஜோகுணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேஷன் கண்டிஷன்ஸ் 1 to fruity பலநோக்கு செயல்களை வந்து செய்வதற்கு வந்து தூண்டுகின்றது. ஆக்சுவலி அறியாமை இருப்பவர்கள் அஜ்ஞானத்தில் வந்து பைத்தியக்காரத்தனமான செயல்களை செய்வதற்கு தூண்டுகின்றது அப்படின்னு விளக்கக்கூடியதுதான் இந்த ஸ்லோகம். நான் இதோட இன்னைக்கு நிறுத்துறேன். நாளைக்கு எத்தனை மணிக்கு உங்களுக்கு கிளாஸ் வேண்டும் அப்படின்னு எனக்கு சொன்னீங்கன்னாக்கா அங்க ஐ won't be putting any reminders. நீங்க வந்து அத்தனை மணிக்கு கண்டிப்பா வந்துருங்க. 5 o'clock ஸ்டார்ட் பண்ணலாமா நாளைக்கு? 4 5 எதுவா இருந்தாலும் எனக்கு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம பண்ணலாம். ஓகே மாதாஜி. எத்தனை மணிக்குன்னு சொல்லணும். 5 o'clockனாலும் ஓகே, 4 o'clock மத்தவங்களுக்கு எப்படி இருக்கு? எஸ் எல்லாருமே, ஒன்லி பிரியா மாலாஜி மாதாஜி மட்டும் சொன்னா பத்தாது. அட்லீஸ்ட் 1 or 2 people ப்ளீஸ் டெல். 5 o'clock ஓகே மாதாஜி. 5 o'clock ஓகேவா? ஓகே. சரி நாளைக்கு எல்லாருமே சாயங்காலம் 5 மணிக்கு நம்ம பார்க்கலாம். நாளைக்கு மோஸ்ட்லி இந்த சாப்டர் முடிஞ்சிடும். இது ரொம்ப சிம்பிள் சாப்டர் தான். குணாதிசயங்களை பற்றி தான் நம்ம படிக்கிறோம். அதனால வந்து பெருசா ஒன்றும் கஷ்டம் இருக்காது, நம்ம முடிச்சிடலாம் நாளைக்கு. ஸோ அடுத்து நான் மண்டே கூட ஒரு கிளாஸ் எடுக்கலான் இருக்கேன். ஏன்னா 19th and 20th நான் வந்து மேங்களூர் விசிட்டுக்கு போறதுனால அங்க வந்து கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்போ எந்த கிளாஸஸுமே இருக்காது இல்லையா? அதனால உங்களுக்கு எல்லாம் மண்டே ஈவினிங் 7 மணிக்கு ஓகே அப்படின்னு நீங்க நாளைக்கு எனக்கு சொன்னீங்கன்னாக்கா மண்டே ஈவினிங் நான் 15th சாப்டர் வந்து எடுக்கிறேன் 7 மணிக்கு. 1 hour தான் எடுப்பேன், நிறைய எடுக்க முடியாது. ஸோ 1 hour நம்ம என்ன முடியறதோ அது வரைக்கும் செய்யலாம். அதுக்கப்புறம் மீண்டும் வந்து ஃப்ரைடே வந்து பண்ணலாம். ஸோ எல்லாருமே உங்களுக்கு ஓகேன்னா மட்டும் தான் நான் செய்வேன், இல்லைன்னா கிடையாது. இஃப் யூ ஆர் ஓகே ஒன்லி ஐ வில் டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. 18 நாள் மாதாஜி எடுக்கிறீங்களா? இல்ல பிரபு, இந்த மாசம் எடுக்கல பிரபு. நெக்ஸ்ட் மந்த்ல பார்க்கலான்னு இருக்கேன் நான். ஆக்சுவலி மண்டேல இருந்து